ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது சரியா தெரியுதா வீடியோ? தெரியுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஒரே நிமிஷம். ஒரே ஒரு செகண்ட். லைட் கொடுத்துருக்காங்க. हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, உங்க பேரை மாத்திட்டீங்களா? ஐபோன் வந்திருக்கு. மாத்தணுமா? அது என்னமோ தெரியல, திருப்பி திருப்பி வந்திருக்கு, மாத்திடுறேன். ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணிடலாமா கிளாஸ்? ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. யார் ஐபோன்ல யார் வந்திருக்காங்க மாதாஜி? அதான் பேரை சொல்றீங்களா? நான் மாத்திடுறேன். அப்படி மாத்தின்னு இருக்கேன் மாதாஜி. ப்ளீஸ். உங்க பேர் என்ன? கிருஷ்ணமூர்த்தி. ஓ, கிருஷ்ணமூர்த்தி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இல்ல, நான் வேணா மாத்திடுறேன், நீங்க லீவ் பண்ணாமலே. இல்ல, மாத்திட்டேன் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னோட போட்டோ இது வர மாட்டேங்குது. ஸ்கிரீன் வீடியோ எல்லாம் வருது மாதாஜி. வருதுமா? என்னோடது இல்லையா? இங்க வருதுமா? இதுல வந்து பிரயோஜனம் இல்லையா எனக்கு? இதுல என்ன கேக்குது? என்னன்னு எனக்கு ஸ்பீக்கர் போட்டிருக்கியா? அந்த இதுல வந்து வரணும் இல்லையா? யூடியூப்ல அதுக்கு வரலையேன்னு கேக்குறேன். மங்களம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன். சௌக்கியமா? யூடியூப் லிங்க் வருது மாதாஜி. லைவ்ல தான் இருக்கு. யூடியூப் லிங்க் வருது. நான் என்னோட இது வீடியோ வருதா? வீடியோ வருது. அப்படியா? உங்க வீடியோ வருது, ஸ்கிரீன் வருது, எல்லாம் நார்மலா தான் இருக்கு. நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. மங்களூர்ல இருக்கிற இன்னைக்கு மாங்காய் வச்சு அலங்காரம் பண்ணிருக்காங்க. இது இன்னி போட்டோ. இது நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முந்தி பிரேயரோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரிணே கதாச்சாரி ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பிரபுஜி, கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, நீங்க படிக்கிறீங்களா? நடத்தி யாரா படிக்கணும்னா படிங்க, லேட்டா நான் படிச்சது. ஓகே. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷாலாக்யா
चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तथाति स्वपादान्तिकं वन्देऽहं श्रीगुरवे वन्देऽहं गुरोः श्रीयुतपादपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साक्रजातकं जातं स्वरगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृक्षभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिद्धिभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायुते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर द्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मूकं करोति वाचालं भङ्गं लङ्घयते क्रियं यत् कृपातमहं वन्दे परमानन्दमाधवं। कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्गर्ये। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। शृण्वतां स्वतत कृष्ण पुण्य श्रवण कीर्तन हर गंध सोहैं अभद्राणि विधुनोति सुहृद सदां नष्टप्रायेष्व भद्रेषु नित्यं भागवत सेवया भगवतीं उत्तम श्लोके भक्तिर् भावति नैष्मुखी। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। இன்னைக்கு சாப்டர் 3 படிக்க போறோம். சாப்டர் 1 and 2 முடிச்சிருக்கோம். அதை பத்தி ஒரு ஒரு கொடுக்குறேன். ஒரு சுருக்கமா ஒன்று சொல்றேன். முதல் அத்தியாயத்துல அர்ஜுனன் துக்கமும் புலமும் எழுந்து அந்த சூழ்நிலையை பற்றி சொல்லிட்டு, இது கிருஷ்ணர் ஆன்மீக வழிமுறைகளை வழங்குறதுக்கான அது அந்த மாதிரி சொன்னதுல இருந்து நமக்கு என்ன கிடைச்சது, ஆன்மீகத்துல அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் எல்லாருக்குங்கிறதுக்காகவே வழங்குவதற்கான காரணத்தை உருவாக்கியது. 2ஆம் அத்தியாயத்துல என்ன பண்ணார், முதல்ல அழியாத சுயத்தை பற்றி அறிவை விளக்கினார். பின்னர் அவர் அர்ஜுனனுக்கு ஒரு போர் வீரராக அவரது கடமையை பற்றி அந்த அறிவை விளக்கினார். பின்னர் அவர் அர்ஜுனனுக்கு என்ன பண்ணார், போர் வீரா கடமையை நினைவூட்டினார். மேலும் அதை செய்வதால் மகிமை மற்றும் சொர்க்கவாச ஸ்தலங்களை கிடைக்கும் என்றும் கூறினார். அர்ஜுனன் ஒரு சத்திரியனாக தனது தொழில் வேலையை செய்ய தூண்டிய பிறகு கிருஷ்ணர் பின்னர் ஒரு உயர்ந்த கொள்கையை வெளிப்படுத்தினார். கர்மயோகம், அறிவியல், அர்ஜுனன் தனது செயல்களின் பலன்களில் தன்னை பிரித்து கொள்ள சொன்னார். இந்த விதத்தில் பந்தத்தை உருவாக்கும் கர்மாக்கள் பந்தத்தை உடைக்கும் கர்மாக்களாக மாற்றப்படுகிறது. வெகுமதிகளை விரும்பாமல் வேலை செய்யும் அறிவியலே அவர் புத்தியோகம் அல்லது புத்தியின் யோகா என்று அழைத்தார். இதன் மூலம் மனதை உலக சோதனைகளிலிருந்து பிரிக்க வேண்டும், ஒரு உறுதியான புத்தியால் கட்டுப்படுத்த வேண்டும். ஆன்மீக அறிவை வளர்ப்பதன் மூலம் புத்தியை அசைக்க முடியாததாக மாற்ற வேண்டும் என்றும் அவர் கூறினார். செயல்களை கைவிட வேண்டும் என்று நினைத்தார். அவர் கூறவில்லை, மாறாக செயல்களின் பலன்களில் பற்றுதலை கைவிட வேண்டும்
என்றும் அவர் கூறினார். ஓகே, செயல்களை விட அறிவு உயர்ந்தது அப்படிங்கிறது இந்த போர்ல நடக்கிற கொடூரமான இதெல்லாம் இதை பத்தி இருக்காது அப்படின்னு கிருஷ்ணனுடைய நோக்கத்தை அவன் தவறா புரிஞ்சுட்டு இருக்கான் அர்ஜுனன். அதுக்கு பதில் முரண்பாடான அறிக்கைகளை சொல்வதற்கு பதிலா ஏன் அறிவை குழப்புகிறார்கள், எதுக்காக ஒதுங்குகிறேன், கருணை உள்ளவர் என்பது எனக்கு தெரியும், உங்கள் விருப்பம் என்னை குழப்பமடைய செய்வது அல்ல, எனவே தயவுசெய்து இது சந்தேகத்தை போக்கவும் என்று கூறினார் யாரு, அர்ஜுனன். இப்போ இந்த சாப்டர்ல அதை பண்ணிட்டு அவர் எல்லாம் சொல்லிவிட்டாரு. சாங்கிய யோகம் கர்மயோகங்கள்லாம் படிச்சுட்டோம் 2வது சாப்டர்ல. 2 வழிமுறைகளை விளக்கினார். ஜடத்தின் இயற்கையும் ஆன்மாவின் இயற்கையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிமுறை சாங்கிய யோகம். ஓகேயா, கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் சந்தஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதாவது அவ என்ன பண்ணுவா, சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ஜுனம் போன்ற பக்தி நெறிகளின் மூலம் யாகம் செய்கிறார்கள். அவர்களோட உணவு என்ன, அவர்களோட உணவு என்ன இருக்கும், உணவு பகவானுக்கு படிச்சு என்ன சமையல் பண்ணினாலும் என்னது இருந்தாலும் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை அந்த உணவு தான் அவ பிரசாதமா சாப்பிடுவா. கிருஷ்ண உணவுல இருக்கிறவா அதுதான் பண்ணுவா. ஓகே, இந்த சாப்டர்ல இந்த பௌதிக உலகில் அனைவரும் ஏதாவது ஒரு செயல் நம்ம செஞ்சுதான் இருக்கணும். இந்த செயல்கள் ஒருவனை இவ்வுலகில் பந்தப்படுத்தலாம் அல்லது இதுல இருந்து விடுவிக்கலாம். சுயநலன் நோக்கமின்றி பரமனின் திருப்திக்காக செயல்படுவதன் மூலம் ஒருவன் கர்ம விதிகளிலிருந்து செயல் மற்றும் விளைவுகளிலிருந்து விடுபட்டு தன்னை பற்றியும் பரமனை பற்றியும் திவ்யமான ஞானத்தை அடைகிறான். அதனால இந்த 3வது சாப்டர்ல நம்ம கர்மாவை நம்ம அது மாட்டுக்கு பண்ணணும், எல்லாத்தையும் அதையும் பண்ணிட்டு கூடவே நம்ம ஒன்னொன்னா டிட்டாச் பண்ணிட்டு பௌதிகத்துல இருந்து விடுபட்டு ஆன்மீகத்திலையும் நம்ம முன்னேறணும் அப்படிங்கிறது தான் இதுல. நெருப்பை புகை மூடுவது போல, கண்ணாடியை அழுக்கு மூடுவது போல, கருவை கர்ப்பப்பை மூடுவது போல உலகத்தை காமம் மூடி இருக்கிறது. புத்தியை காட்டிலும் உயர்ந்த ஆத்மாவை அறிந்து உள்ளத்தை ஆத்ம சக்தியால் அடக்கி காமம் என்ற கொடிய சத்ருவை அழித்திடணும். அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், சங்கீர்த்தனம் பண்ணணும். உணவு பற்றாக்குறை செஞ்சு அதுக்காக உணவு பற்றாக்குறை இல்லாம இருக்கணும்னா சங்கீர்த்தனம் செய்யணும். ஓகேயா, கர்மானா என்ன, அகர்மானா என்ன, விகர்மானா என்ன, ஈகோனா ஐ எம் த டூயர், நான் தான் எல்லாமே நான் தான் சொல்லிக்குது. அந்த ஈகோவே இந்த கிருஷ்ண உணர்வுல வந்தவளுக்கு அது இருக்கக்கூடாது. ஓகேயா, இன்னைக்கு படிக்க போறது கர்ம யோகம், செயல் யோகா, கிருஷ்ணர் உணர்வில் வேலை செய்யும். 1 and 2 சாப்டர் நம்ம இதுலயே நான் இன்ட்ரோடக்ஷன்லயே சொல்லிட்டேன். இரக்கம், இன்பம், புரிதல் தன்மை மற்றும் பாவ வினைகளுக்கு பயம், குடும்பத்தின் அழிவு, இதுக்கெல்லாம் பயந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் சொல்லிட்டு இருந்தான். முழுக்க அர்ஜுனன் தான் பேசினா, கிருஷ்ணர் வாய் தந்து ஒரு வார்த்தை பேசல. செகண்ட் சாப்டர்ல ஃபர்ஸ்ட் 6 ஸ்லோகத்துக்கு அவனோட இதெல்லாம் மறுபடியும் சொல்லிட்டே அர்ஜுனன் சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் 7th இருந்து கிருஷ்ணர் அவனுக்கு அறிவுரை வழங்க ஆரம்பிச்சிட்டார். 2.7 இருந்து. யாருக்காவது அந்த என்ன ஸ்லோகம் ஞாபகம் இருக்கா? 2.7 கார்பண்ய தோஷம். 1 minute. ஹலோ, சரி கிளாஸ் இருக்கேன். அப்புறம் ஹலோ, 3.1 9 வரைக்கும் குழப்பத்தை சமாளித்தல், அதாவது என்ன, துரத்தல் அல்லது நிஷ்காம கர்மாவில் பணிபுரியுது. 3.10 16 வரைக்கும் கர்மகாண்டத்திலிருந்து கர்மயோகம் வரை எப்படி கர்மகாண்டத்துல கர்மயோகம் வருது. 3.17 to 35 நிஷ்காம கர்மா, சரியான முன்னுதாரணத்தை அமைக்க கடமையாக பற்றியுடன் செயல்படணும். நம்ம எதுக்குமே பண்ணும்போது நம்ம லீடரா இருந்து பண்ணணும்னா நீ நீங்க பண்றது ரைட்டா இருக்கணும், நம்ம அப்பதான் ஃபாலோவர்ஸ் இல்லாமல் அதையும் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த 17 to 35 ரொம்ப அழகா எக்ஸ்பிளனேஷன் வந்துருக்கும், அது பார்க்கலாம். அப்புறம் 36 43 வரைக்கும் காமம் மற்றும் கோபத்தில் ஜாக்கிரதை. காமம் ஜாஸ்தியா போச்சுனாக்க, காமம் நிறைவேறாம போச்சுனாக்க அது கோபத்தில் போய் முடியும். அதுக்காக அது ஜாக்கிரதையா எப்படி அதை பிராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பார்க்கணும்.
குழப்பத்தை சமாளித்தல், துரத்தல் அல்லது நிஷ்காம கர்மாவில் படிப்பது. ஒண்ணு துறக்கணும், இல்லைன்னா நிஷ்காம கர்மாவில் பணிபுரியணும். ஓகே, துறவுன்றது ரொம்ப கஷ்டம். அதனால அர்ஜுனனுக்கு பிரிவினையுடன் கூடிய பரிந்துரைக்கப்பட்ட செயல் நிஷ்காம கர்மயோகம், அது சிறந்தது. ஒருவர் கர்ம காண்டத்திலிருந்து கர்மயோகத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு 3 பாயிண்ட். முதல்ல குழப்பம் அல்லது துறவா செயலா அப்படிங்கிறது துறவு அல்லது செயல் 1.2 1லேருந்து 2 ஸ்லோகம், 3லேருந்து 14 வரைக்கும் இப்படி, 17லேருந்து 35 வரைக்கும் 35 வரை அர்ஜுனன் துறவரத்திற்கு தகுதி பெற்றிருந்தாலும் சரியான முன்மாதிரியாக இருக்கு நிஷ்காம கர்மாயோகத்தை செய்ய சொல்லி கொடுக்கிறார். அப்புறம் 36லேருந்து 43 ஸ்லோகம் வரைக்கும் யோக பாதையில் காமம் ஒரு கொடிய எதிரி, எனவே ஆழ்ந்த ஆன்மீக நுண்ணறிவால் அதை காமத்தை வெல்ல வேண்டும் அப்படின்னு. ஸோ துரத்தலா அல்லது வேலை செய்யல, துரத்தல்னால ரெனன்சியேஷன். அது மாதிரி இப்படி போயிட்டு இந்த மாதிரி கம்ப்ளீட் சன்னியாசி ஆகி பண்றதா, இல்லைன்னா நம்ம மட்டும் நமக்கு கொடுத்துருக்கு கடமையை செஞ்சுட்டு பாக்கியெல்லாம் பகவான்கிட்ட விட்டுறதா. ஸோ 3.2ல ஒரு ஸ்லோகம் வருது, ஏக்கம் பார்த்தாங்க, அது பின்னாடி இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா, இல்லைன்னா நானா ஏதாவது புது வழிகள், எனக்கு ஒண்ணுமே புரியலையேன்னு அவன் குழந்தை நிலையில இருக்கான். ஓகே, புத்தியோகத்தால் அனைத்து அருவருப்பான செயல்களையும் வெகு தொலைவில் வைத்திருத்தல். புத்தி என்பது புத்திசாலித்தனம் என்று அர்ஜுனன் நினைக்கிறான். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவதன் மூலம் அவன் அனைத்து அருவருப்பான செயல்களையும் தவிர்க்க வேண்டும். இதனால் சண்டையிடக்கூடாது. இருப்பினும் கிருஷ்ணர் அவனை அதனால அவன் சண்டையிட மாட்டேங்கிறான். ஆனா கிருஷ்ணர் அவரை போராட வலியுறுத்துகிறார். ஓகே, 2.49ல துரேன ஹை அவரம் கர்மா புத்தியோகம் தனஞ்சய புத்தோ சரணம் அன்வீச்ச கிருபாணா பல ஹேத்தவ. பக்தி சேவை மூலம் அனைத்து அருவருப்பான செயல்களையும் வெகு தொலைவில் வைத்திருக்கலாம். அந்த உணர்வில் இறைவனிடம் சரணடையுங்கள். தங்கள் செயலின் பலனை அனுபவிக்க விரும்புவர்கள் கஞ்சர்கள் அப்படின்னு 2.49ல படிச்சோம். ஓகே, இப்ப 3.1 படிக்கலாம். படிக்கிறீங்களா சிவகாமி மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. படிமா. அர்ஜுன உவாச்ச ஜ்யாசே சேத் கர்மணஸ்தே மதா புத்திர் ஜனார்தன தத்கிம் கர்மாணி கோரமாம் ஜியோஜசி கேசவ. அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்த்தனா, ஓ கேசவா, பலன் தேடி செயல்படுவதை விட புத்திசாலித்தனம் சிறந்தது என்று நீர் நினைத்தால் ஏன் என்னை இந்த கொடூரமான போரில் ஈடுபடுத்த விரும்புகிறீர்கள்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கேள்விக்கு பதிலளிக்கும் விதத்தில் கிருஷ்ணர் கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் என்பதை இந்த 3ஆம் அத்தியாயத்தில் விளக்குகிறார். அதுதான் இந்த ஸ்லோகத்துல, பலன் தேடி செயல்படுவதை விட புத்திசாலித்தனம் சிறந்தது என்று நீ நினைத்தால் நீ ஏன் என்னை இந்த கொடூரமான இந்த போர்ல ஏன் பண்றதுக்கு என்ன பண்ணுங்கிறேன் அப்படின்னு அவன் கேள்வி கேட்கிறான். கிருஷ்ணர் அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறார். புத்தி யோகம் பக்தி யோகா கிருஷ்ண உணர்வு சில சமயங்களில் செயலற்ற தன்மை என்று தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. கிருஷ்ணா கான்சியஸ்னா செயலற்ற தன்மைன்னு நினைச்சுக்கிறான், தவறாக புரிந்து கொள்வது. முழு கிருஷ்ண உணர்வோடு இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட தனிமையான இடம் கிருஷ்ண உணர்வின் தனித்துவத்தை சரியாக பயிற்சி இல்லாமல் அறிவுறுத்தப்படுத்துவதில்லை. கிருஷ்ண உணர்வு வரணும்னாக்கா முதல்ல நம்ம என்ன பண்ணணும், இந்த கிளாஸ்ல எல்லாம் நம்ம இதுங்கிறோம் இல்லையா, ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணிடணும் ஸ்டார்டிங்ல. அந்த மாதிரி சாண்டிங் பண்ணிட்டு ஒரு ரவுண்டுக்கு மேல 16 ரவுண்டு வரைக்கும் அதை கொண்டு வரணும். ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்போ வேணாலும் பண்ணலாம், தூக்கத்துல பெட்ல உட்காந்துன்னு பண்ணலாம், குடிக்கையும் பண்ணிக்கலாம், குடிக்காதையும் வேணாலும் ஆரம்பிச்சவங்க அப்புறமா படிப்படியா ஒன்னொன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சுட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு அந்த 16 ரவுண்டு முடிஞ்ச உடனே நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்மள அறியாத நம்ம இன்வால்மெண்ட் வந்துடும். ஓகேயா, இது இந்த பகவத்கீதை படிச்சு அர்ஜுனன் அந்த இதை பத்தி அதை தெரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம் இருக்காலும் இது நமக்கும் ஒரு அறிவுரையா இருக்கு. நம்ம எப்போதுமே சாப்பிட்றது இதுங்கிறது வீட்டுல சண்டை அது இதுன்னு இருந்துட்டு சம்பாதிக்கிறது, அந்த மாதிரி மெட்டீரியல் பௌதிகத்திலேயே இருக்கும் இல்லையா. நம்ம ஸ்பிரிச்சுவல் லைனுக்கும் வரணும். ஒரு ஏஜுக்கு சின்ன வயசுல இருந்தே வந்தா ரொம்ப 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 நல்லது. இல்லைன்னா அட்லீஸ்ட் இந்த மாதிரி நம்மள ஒரு 40 ஏஜுக்கு மேல 40 இயர்ஸ்க்கு அப்புறமா உட்காந்து அட்லீஸ்ட் ஸ்டார்ட் பண்ணா நமக்கு. ஏன்னா எப்போ நமக்கு யாருக்கு டெத் வரும்னு தெரியாது.
கடைசி நிமிஷத்துல போய் கிருஷ்ணரை போய் கூப்பிடுறதுல அர்த்தம் இல்லை. அதனால முதல்ல இருந்தே நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டு அன்னன்னைக்கு நம்ம கிருஷ்ணரை நினைச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு அதெல்லாம் கடைசி காலத்துக்கு நம்ம போடுவோம். ஓகே, அர்ஜுன் இதை நிராகரித்த பகவான் கர்மயோகம் அல்லது கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது பற்றி விரிவாக விளக்கினார். ஓகே, 3.2 யாருமா படிக்கிறீங்க? காயத்ரி மாதாஜி வந்து கணக்கு கொடுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கிறீங்களா? ஓகே, நீங்க அவங்க only listen பண்றாங்களா மாதாஜி இன்னைக்கு? ஓகே ஓகே, நீங்க படிங்க மாதாஜி. யாமிஸ்ரேணவே வாக்கியேன व्यामिश्रेणव वाक्येन बुद्धिं मेहयसिव मे तक्केगं वदा निश्चित्य येन श्रेयहम् अप्नुयम्. அர்ஜுனர் கூறினார், ஓ ஜனார்த்தனா, நீங்கள் அறிவை செயலை விட மேலானதாக கருதினால் ஏன் இந்த பயங்கரமான போரை நடத்த சொல்கிறீர்கள்? உங்களது தெளிவற்ற அறிவுரையால் என் புத்தி கலங்குகிறது. தயவு செய்து நான் மிக உயர்ந்த நன்மையை அடையக்கூடிய ஒரு பாதையை தீர்க்கமாக எடுத்துரையுங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது அந்த மாதிரி பாதையை இதுன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றான். இது யாருக்கு? அவன் அர்ஜுனன் வந்து அவனுக்கு எல்லாம் தெரியும் என்ன பண்ண நடக்க போறது. அவங்க 2 பேரோட உரையாடல், அர்ஜுனன் கிருஷ்ணர் பேசுறது நமக்கெல்லாம் ஒரு பாடமா இருந்து நம்ம எல்லாம் அதை ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இதுவே இருக்கு. கிருஷ்ண உணர்வின் பாதையை சீரமைத்து கொடுக்கிறான் அர்ஜுனன். ஓகே, நிஷ்காம கர்ம யோகம் ஒன்னுத்தையுமே நம்ம எதிர்பார்க்க கூடாது. இந்த ஃபேமிலியில பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த குழந்தை உட்காந்து ஒருத்தர் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு தலைவர் ஒழுங்கா இருந்தாக்க ஆட்டோமேட்டிக்கா வீட்டுல எல்லாமே ஒழுங்கா இருக்கும். அதனால அவ உட்காந்து மந்திரங்கள்லாம் ஹரே கிருஷ்ணா சங்கீர்த்தன் பண்ணிட்டு இருக்கா. அவ பண்றதை பார்த்துட்டு ஒய்ஃபும் பண்றா. அவ வர்றதையும் பார்த்தா அந்த குழந்தையும் ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்துடும். அந்த மாதிரி. ஓகேயா? ஸோ இது 2.39ல இதுவரை நான் இந்த அறிவை பகுப்பாய்வு ஆய்வு மூலம் உங்களுக்கு விவரித்துள்ளேன். இப்போது பலனளிக்காத கர்மயோக வேலையின் அடிப்படையில் நான் விளக்குவதை கேளுங்கள். பிரதாவின் மகனே, நீங்கள் அத்தகைய அறிவின் செயல்படும் போது செயல்களின் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுவிக்க முடியும். ஓகேயா? தன் புலன்களை கட்டுப்படுத்தி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து தன் உணர்வை என் மீது பக்தி சேவை நிலைநிறுத்துபவர் நிலையான புத்திசாலி என்று அறியப்படுகிறார்கள். யாரு நிலையான புத்திசாலிங்கிறவா? புலன்களை கட்டுப்படுத்துறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா மனம் போன போக்குல நம்ம போயிட்டு இருக்க கூடாது. மனத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு நமக்கு பகவான் ஒரு புத்தின்னு ஒண்ணு கொடுத்துருக்காரு இல்லையா? அந்த 5 புலன்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் போத ஸ்டார்ட் பண்ணும். பகவானுடைய நாமத்தை சொல்றதுக்கு தெரிஞ்சு பழக்கம் பண்ணிட்டு பக்தி சேவைன்னு ஆரம்பிச்சோம்னாக்க அவள்லாம் புத்திசாலி என்று அறியப்படுகிறார் அப்படின்னு படிச்சோம். 3.3 ஸ்ரீ பகவான் வாச்ச லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயானகாம் ஞான யோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம். உன்னத ஆளுமை கடவுள் கூறினார், ஓ பாவமற்ற அர்ஜுனா, சுயத்தை உணர முயற்சிக்கும் 2 வகை மனிதர்கள் உள்ளார்கள் என்பதை நான் ஏற்கனவே விளக்கியிருக்கிறேன். சிலர் அதை அனுபவ தத்துவ ஊகங்களாலும் மற்றவர்கள் பக்தி தொண்டாலும் புரிந்து கொள்ள முடிகிறார்கள். ஓகேயா? அனுபவத்தில் அது பிராக்டிக்கலா தான் வரும். சில பேருக்கு சில பேர் என்ன பண்ணா பக்தி தொண்டுன்னா என்ன? சேவை, சேவா, பகவானுக்கு சேவை பண்றதுனா என்ன? ஏதாவது நமக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்லி கொடுத்து மந்திரங்கள்லாம் சொல்லுங்கோ, இதை பண்ணுங்கோ, பகவத்கீதை படிங்கோ, இந்த மாதிரி 4 நம்ம மாத்திரம் படிக்கக்கூடாது, இன்னும் 4 பேரை கூட்டின்னு வந்து அதில் படிக்க வச்சு பண்றதெல்லாம் இதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் சேவை. இதெல்லாம் பக்தி தொண்டாடுறதுக்கு இதெல்லாம் ஒரு இது. நம்மளே இப்போ ஆச்சு நெக்ஸ்ட் மந்த் புது பேட்ச் ஆரம்பிப்பா. அப்போ நமக்கு தெரிஞ்சவள ஒரு 4-5 பேரை கொஞ்சம் சேர்த்து விடுறது, இதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் தொண்டு தான், சேவை தான். ஓகேயா? அந்த மாதிரி பண்ணணுங்கிறார். 3.4 ந கர்மாணம் அநாரம்பன் நைஷ்கர்மியோம் புருஷோஷ்ணுதே நச்ச சந்நியாசினாத் ஏவ சித்தி சமாதி கச்சதி. வேலை செய்வதை தவிர்ப்பதன் மூலம் கர்மவினைகளிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அதே போல் வெறும் உடல் துறவரத்தால் ஞானத்தின் முழுமையையும் அடைய முடியாது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதாவது நம்ம வீட்டுல வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், சரி போ நம்ம துறவரம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இந்த மாதிரி கையில ஒரு கமெண்டெல்லாம் கழுத்துல மாலையும் போட்டுட்டு உட்காந்து ஜபம் பண்றேன் அப்படின்னு சும்மா உட்காந்து பேருக்கு உட்காந்துட்டு மனசு அலப்பாய விட்டுட்டு அப்படி உட்காந்துக்கிறத விட அது உடல் மாத்திரம்தான் துறவரத்துல இருக்கு. ஞானத்தின் முழுமையை அடைய முடியாது. அவர்களெல்லாம் பக்தி தொண்டுக்கு வர முடியாது.
எல்லாத்தையும் ஐம்பொருள்களை கட்டுப்படுத்தவங்க மட்டும்தான் வர முடியும் அதுல அப்படிங்குது. ஓகே. சாங்கிய யோகமும் கர்மா புத்தி யோகமும் மதம் மற்றும் தத்துவத்தை போலவே ஒன்றையொன்று சார்ந்தவை. தத்துவம் இல்லாத மதம் உணர்வு அல்லது சில சமயங்கள் வெறியாய்ப்படுது. மதம் இல்லாத தத்துவம் மனமோகம். இறுதி இலக்கு கிருஷ்ணர் மற்றும் பரமசுயத்துடன் தொடர்புடைய சுயத்தை புரிந்து கொள்வது. ஓகே. பக்தி சேவை கிருஷ்ண உணர்வில் உள்ள அனைத்து கிருஷ்ணரோடுக்கும் அனைத்தையும் கிருஷ்ணருடன் நேரடியாக இருக்கு. பக்தி தொண்டில் வந்தாச்சுன்னா கிருஷ்ணரோட டைரக்டா நம்ம டீல் பண்ண முடியும். டீல் தான் கிருஷ்ணரோட நம்ம சம்பந்தம் வச்சுக்க முடியும். கிருஷ்ண உணர்வின் பாதி சிறப்பாக இருக்கிறது. சாஸ்திரங்களை போல புலன்களை தூய்மைப்படுத்துவதை சார்ந்தது அல்ல. ஓகே. மதம்னா என்ன? ஒரு தனிப்பட்ட கடவுள் அல்லது மற்றொரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட உயிரினம் போன்ற ஒரு கட்டுப்படுத்தும் சக்தியின் நம்பிக்கை மற்றும் வழிபாட்டுடன் பெரும்பாலும் தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட நம்பிக்கைகள், நடைமுறைகள், இதெல்லாம் அதனோட தொகுப்பாகும். இருப்பினும் அனைத்து மதங்களும் ஒரு கடவுள்கள் அல்லது இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் மீதான நம்பிக்கை மையமாக கொண்டது. பிரசங்கங்கள், சடங்குகள், இப்போ நம்ம இஸ்கானையும் எடுத்துக்கோங்க. இஸ்கான்ல யார் வேணாலும் எந்த இதுல தான் இருக்கட்டும், எல்லாமே நம்ம எல்லாருமே ஒரே மதமாவே இருந்து நம்ம பண்றோம். எனக்கு நமக்கு வருகிறது என்ன? அல்டிமேட் பகவானுடைய நாமத்தை சொல்லணும். அதை சொல்றதுக்கு அந்த மாதிரி யார் வேணாலும் இருக்கலாம். இந்த ஜாதி இந்த இதெல்லாம் நம்ம அப்படி பிரிச்சு பண்ணிக்க வேண்டாம். ஓகேயா? அதனால பிரசங்கங்கள், சடங்குகள், பிரார்த்தனை, தியானம், புனித இடங்கள், சின்னங்கள், மயக்கங்கள் மற்றும் விருந்துகள் உள்ளிட்ட பல்வேறு நடைமுறைகளை உள்ளடக்கியது. தத்துவம்னா என்ன? தத்துவத்தை படிப்பவர்கள் வாழ்க்கையின் மிக அடிப்படையான கேள்விகளுக்கான பதில்களை கேட்பதிலும் பதிலளிப்பதிலும் வாதாடுவதிலும் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளனர். ஸோ இதை பத்தி இந்த ஸ்லைடு வந்தோடனே நல்லா இதை டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. இதுல இருந்து தான் உங்களுக்கு பாயிண்ட்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணிக்கலாம். பகவத்கீதா டெக்ஸ்ட் வந்து 3rd சாப்டர்ல பற்பட்டியும் நிறைய படிங்க. சாங்கிய யோகம்னா அதுக்கும் புத்தி யோகத்துக்கு, அதை கிருஷ்ண உணர்வு. சாங்கிய யோகம்னா தத்துவ யோகம், புத்தி யோகம்னா கிருஷ்ண உணர்வு. ஓகே. இது மறைமுக பாதை, இது நேரடி பாதை. தனிப்பட்ட முயற்சியை சார்ந்திருக்கணும். இது கிருஷ்ணரின் கருணையை சார்ந்திருத்தல், அதாவது முழுமையாக பரமனையே சார்ந்திருக்கும் போது செயல்முறை. வெற்றி இதுல நிச்சயமா வெற்றி ஆக முடியும்னு சொல்ல முடியாது சாங்கிய யோகால. இதுல நிச்சயமா நீங்க மெம்பர்ஸ் கிருஷ்ணருக்கு சரண்டர் ஆயாச்சுனாக்க வெற்றி நிச்சயம். பரிந்துரைக்கப்பட்ட கடமையால் தேவைப்படும் ஆரம்ப சுத்திகரிப்பு. இது வந்து கிருஷ்ண உணர்வு என்பது தூய்மைப்படுத்தும் செயல்முறை. நம்மளை கண்டிப்பா எல்லாத்துக்குமே தூய்மையாக்கிவிடும். 3.5 யாராவது படிக்கிறீங்களா? சோபன் பாபு பிரபுஜி நீங்க படிக்கிறீங்களா? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி? மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பிரபுஜி. நஹி ஹர்ஷித் க்ஷணம் அபி ஜாது திஷ்டதி அகர்மக்ருத் காரியதே ஹை அவகர்ம சர்வ பிரகிருதி ஜைர்குணை. ஒரு கணம் கூட யாரும் செயல்களை செய்யாமல் இருக்க முடியாது. உண்மையில் அனைத்து உயிரினங்களும் ஜட இயற்கையில் மூன்று குணங்கள் அதாவது பிறந்த 3 குணங்களுடன் பிறந்த தங்கள் குணங்களால் 3 விதமான செயல்பாட்டு முறைகளில் செயல்பட நிர்பந்திக்கப்படுகின்றனர். 3 விதமான தங்கள் குணங்களால் 3 விதமான செயல்பாட்டு பண்ண ஏதாவது 3 குணங்கள் இருக்கு இல்லையா? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். எதுலையாவது ஒண்ணுல நம்ம செயல்பாட்டு முறைகளில் செயல்பட நிர்பந்திக்கப்படும். ஏதாவது ஒண்ணுதான் இருப்போம் இல்லையா? ஒண்ணு சுத்த சைவமா இருந்துட்டு சாத்விக்கா இருப்போம். பகவான நாமத்தெல்லாம் சொல்லிட்டு காத்தால இருந்து சாண்டிங் எல்லாம் பண்ணிட்டு பண்றவெல்லாம் சாத்விக் முதல்து. 2வது மத்தியானம் 10 மணிக்கு அப்புறமா சாயங்காலம் வரைக்கும் பண்ண ரஜோகுணம். அவங்கெல்லாம் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமும் சரியா இருக்காது. அதுக்கெல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அப்புறம் அதுக்கும் மேலே சில பேர்ல நைட்டை வந்து காத்தால 6 மணிக்கெல்லாம் எழுந்துடணும், நைட்டு சீக்கிரமா 10 மணிக்குள்ள படுத்துடணும். இதெல்லாம் சத்துவகுணத்துல இருக்கும். இதெல்லாம் வரும் பின்னாடி இல்லையா? நீங்க படிச்சிருக்கீங்க. அதெல்லாம் தான் இது. இன்னும் டீட்டெயில்டா நிறைய அதுல தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. உடல் பெற்ற வாழ்வில் மட்டுமல்ல, ஆத்மாவின் இயல்பே எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பதாகும். ஆத்மா இல்லாவிட்டால் ஜட உடல் நகர முடியாது. ஜட உடல்ல இருந்து ஆத்மா பிரிஞ்சு போச்சுன்னா அது டெட் பாடின்னு சொல்லிவிடும், பாடின்னு ஆயிடும் அது இல்லையா? அதனால அந்த ஜட உடல்ல
அந்த ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் உடலுக்கு மதிப்பு. அந்த உடல்ல இருந்து அது கிளம்பிடுச்சுனாக்க அதுக்கு ஆத்மா அழிவில்லாதது. படிச்சாச்சு, நமக்கு நல்லா தெரியும். ஆத்மா எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பதும் ஒரு கணம் கூட நிறுத்த முடியாதது. அந்த ஆத்மாவில் இயக்கப்படக்கூடிய ஒரு உயிரற்ற வாகனமே உடல். ஒரு வாகனத்துக்குள்ள அது ஒரு என்ஜின், மெயின் என்ஜின். அது உட்கார்ந்துருந்தா அது நமக்கு வண்டியை ஓட்டின்னு இருக்கு. அத்தகைய ஆத்மாவினாலேயே அந்த என்ஜின் அந்த ஆத்மா அந்த இதெல்லாம் பாடி மிஷின்லாம் ஒழுங்கா இல்லைன்னாக்கா அந்த ஆத்மா என்ன பண்ணும், இங்க உட்காந்து இந்த வண்டியில உட்காந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு அந்த உடலை விட்டுட்டு அது வேற உடலை பார்த்துட்டு கிளம்பி போயிடுது. ஓகேயா? இயக்கப்படுவது கிருஷ்ண உணர்வில் நற்செயல்களில் ஆத்மா ஈடுபடுத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் அது மாயாசக்தியினால் ஆணையிடப்படும் செயல்களில் ஈடுபடுத்தப்பட்டுவிடும். ஜட இயற்கையின் உறவால் ஆத்மா பௌதிக குணங்களை பெறுகிறது. இது போன்ற பாதிப்புகளில் இருந்து ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்காக சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செய்தல் அவசியமாகும். ஆனால் ஆத்மா தனது இயற்கையான செயல்களை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்பட்டால் அவனால் செய்ய முடிந்தவை அனைத்தும் நன்மையே. அது ஸ்ரீமத் பாகவதத்திலையும் வருது. அது அப்புறம் பார்த்துக்கலாம். மதம் என்றாலும் உடல் சார்ந்த ஆன்மா எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். சூழ்நிலையும் உடலையும் நிலையான செயல்பாட்டில் தள்ளுகிறது. மாயை சக்தி ஆன்மாவை ஜட முறைகளுடன் பிணைக்கிறது. சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள சுத்திகரிப்பு செயல்முறைகள் மூலம் மட்டுமே ஓய்வு. கிருஷ்ண உணர்வின் சுத்திகரிப்பு தேவையில்லை, ஏனென்றால் அதுவே தூய்மையானது. அது டிஃபரன்ஸ் படிச்சோம் இல்லையா, அதை தான் திரும்பி ரிப்பீட்டா இருக்கு. ஆன்மா இயற்கையில் செயலில் இருப்பதால் சாங்கிய யோகா நடைமுறைக்கு மாறானது. ஓகேயா? எஸ்மா 3.6 படிங்க. அதாவது ஷோபன் பாபு படிங்க, இல்லைன்னா கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்கம்மா பிரபுஜி. கர்மேந்திரியாணி சான்யம்ய ஆஸ்தி மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமுக்தாத்மா மித்யாச்சாரஹ உச்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செயல்களின் வெளிப்புற உறுப்புகளை கட்டுப்படுத்துபவர்கள் அதே நேரத்தில் மனதின் புலன்களின் மீது தொடர்ந்து கருத்தூன்றி இருத்தலால் நிச்சயமாக தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள் மற்றும் கபடவாதிகள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இங்க பக்கத்துல இருக்கிற பிக்சர்ல பாருங்க, அவ கையில கமண்டலம் வச்சிருக்கா, காதுல டெலிபோனு, அவர் சன்னியாசிக்காக அந்த ட்ரெஸ்ஸும் போட்டுருக்கா. எல்லாமே அவர் சன்னியாசி பண்ணுறதெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காரு. எதுல? பிசிக்கலா தான். வெளிப்புற உறுப்புகளை மட்டும்தான் கட்டுப்படுத்திட்டு நம்ம இருக்கணும். அவரால் ஐம்புலன்களை கட்டுப்படுத்த முடியல. காதுல போன்ல வச்சுட்டு அதோடய பேசிட்டு இருக்காரு. எப்ப பார்த்தாலும் கையில சிகரெட் வச்சுருக்காரு, கையில கமண்டலத்துல இதை வச்சுட்டு சன்னியாசி மாதிரி வேஷம் போட்டுருக்காரு. இந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு இப்படி எல்லாம் இருக்கிறத விட இவாள்லாம் கபடவாதிகள்னு அழைக்கப்படுகிறார். இந்த மாதிரி இருக்கிறத விட பேசாம நார்மலா இருந்துட்டு சன்னியாசியா போகாத கிரகஸ்தர்களா இருந்துட்டு டிவோட்டிஸா நம்ம போகலாம், பகவானுடைய அனுகிரகத்துக்கு ஆளாகலாம். ஓகேயா? 3.7 படிங்க புரிஞ்சு. மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க புரிஞ்சு. எஸ்டிவி இந்திரியாணி மனசா நியாயம் யாரபதே ஜுனா கர்மேந்திரியைஹ கர்மயோகம் அசக்த்ஹ சவித்யஸ்யே. மறுபுறம் ஒரு நேர்மையான நபர் மனத்தினாலும் செயலின் உள்ள புலன்களை கட்டுப்படுத்த முயற்சித்து கிருஷ்ண உணர்வில் பற்றின்மை இல்லாமல் கர்மயோகாவை தொடங்கினால் அவர் மிகவும் உயர்ந்தவர். இங்க பக்கத்துல டெம்பிள் சாமி இருந்துச்சு, அங்க ரூம் எல்லாம் கோயிலுக்கு எல்லாம் கிளீன் பண்ணி இதெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்து பூவெல்லாம் மாலையெல்லாம் தொடுத்து கொடுத்து மாலை போடுறதுக்கு இதெல்லாம் நம்ம அதெல்லாம் சின்ன வேலை நினைச்சிருப்போம். இதெல்லாம் ஒரு விதமான தொண்டு. அவளுக்கு அந்த மாதிரி மனசை கண்ட்ரோல் பண்ண புலன்களை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவா, அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இந்த மாதிரி சின்ன தொண்டு பண்ண ஆரம்பிச்சாச்சுலே புலன்களை கட்டுப்படுறதுக்கு நமக்கு வழிவகுக்கும். ஓகே? இவர் இந்த மாதிரி பண்றவாள்லாம் இந்த முதல்ல இந்த சன்னியாசியை விட இதுவாள்லாம் மிகவும் உயர்ந்தவர்கள். அதாவது முதன்மையான ஸ்வர்த்தாகதி அல்லது சுயநலத்தின் குறிக்கோள் விஷ்ணுவை அடைவதாகும். பத்னா மற்றும் ஆசிரமத்தின் முழு நிறுவனமும் வடிவமைக்கப்பட்டது. வாழ்க்கையில் இந்த இலக்கை அடைகிறது. ஒவ்வொரு ஆசிரமம் மற்றும் பத்னத்தின் உறுப்பினர்களும் கிருஷ்ண உணர்வில் சேவை செய்வதன் மூலம் அடையப்படுகிறார்கள். பாசாங்குத்தனமான கண்காட்சிகள்
இலக்கை அடைவதில் தீங்கு விளைவிக்கும். அதனால எதையுமே வந்து நம்ம கெட்டதா பார்க்காம நல்லதா நம்ம உபயோகமா எடுத்துட்டு பண்ணினோம்னாக்க நமக்கு நல்லது நடக்கும். கிருஷ்ணருடைய ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்துல நம்ம முன்னேற முடியும். ஓகே, இதுவும் அப்படிதான். புலன்களை கட்டுப்படுத்தி மனம் புலன்களின் மீது நிலைத்திருப்பவன் பாசாங்கு சித்தர். புலன்களை கட்டுப்படுத்திட்டு ஆனா மனசு வந்து புலன்கள் மேலதான் இருக்கு. அப்படி இருக்கிறவன் பாசாங்கு சித்தர். He is called a pretender. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா pretender சொல்லலாம். ஓகேயா? எஸ்மா 3.8 படிங்க. हरे कृष्ण माता जी। படிங்க பிரபுஜி ப்ளீஸ். नियत कुरु कर्मद्व कर्म ज्ञायो है अकर्मणा शरीरयात्री च ते न प्रचित्तयेत् अकर्मण। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. செயலற்ற தன்மையை விட செயல் மேலானது என்பதால் இவ்வாறு உனக்கு விதிக்கப்பட்ட வேத கடமைகளை செய்ய வேண்டும். செயல்பாட்டை நிறுத்தினால் உன் உடலின் பராமரிப்பு கூட சாத்தியமில்லை இல்லையா? வேத கடமைகளை எப்படி செய்யணும்? உனக்கு விதிக்கப்பட்ட வேத செயலற்ற தன்மையை விட செயல் மேலானது. நம்ம காரியத்துல செஞ்சு காமிக்கணும். ஒண்ணுமே பண்ணாம உட்கார்ந்துக்கிறத விட ஏதாவது இப்போ ஒண்ணுமில்ல கிளாஸ் வந்து எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், பண்ணிட்டு அந்த கிளாஸ்ல போய் உட்காந்து என்னமோ புரியுது, ஏதாவது ஒரு வார்த்தை புரிஞ்சிடுமே, காது கொடுத்து கேட்டாலே அதுவே ஒரு இதுதான் இல்லையா? அந்த மாதிரி மேலானது விதிக்கப்பட்ட வேத கடமைகளில் செஞ்சாங்க அதை வந்து உடல் செயல்பாட்டை நிறுத்தாம நம்ம அப்படியே இருந்தாக்க அதில் பக்தி இதுல முன்னேற முடியும். ஓகே, அந்த மாதிரி ஒண்ணுமே பண்ணாம நம்ம இருந்தோம்னா தான் நமக்கு வந்து உடல்ல நம்ம உடம்பு கூட நம்மளால பார்த்துக்க முடியாது. அர்ஜுனன் ஒரு பாசாங்குக்காரனாக மாறுவதை கிருஷ்ணர் விரும்பவில்லை. தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதில் இறைவன் முக்கியத்துவம் கொடுக்கிறான். ஒரு சத்திரியனோட கடமை என்ன? அவன் போர் புரியணும். நீ போர் புரியறது தானே உன் கடமை. நீ போர் புரியாம நீ இருக்கே அப்படின்னு சொன்னா அவள்லாம் செத்து போடுவா. சொந்தக்காரெல்லாம் ரொம்ப இவெல்லாம் அப்ப என்ன ஆச்சாரியாலாம் பெரிய எனக்கு குருவா இருக்கிறவாள்லாம் செத்து போயிடுவா. அப்படி இப்படின்லாம் நீ பயப்படுறீங்க. அது பண்ணாதே. நீ பாசாங்காரனாக நீ மாறாதே. ஓகே, கிரகஸ்தனாகவும் சத்திரியனாகவும் இருப்பதால் அர்ஜுனன் தனது கடமைகளை செய்ய அறிவுறுத்தப்பட்டார். அதனால நம்மளாம் இப்போ கிரகஸ்தர்களா இருக்கோம். நம்மள உடனே அவர் சன்னியாசியா போ நம்மளை யாரையுமே சொல்லலை பகவான். அர்ஜுனன் கடமைகளை செய்ய சொல்ற மாதிரி நமக்கும் விதிக்கப்பட்ட கடமைகள். அதுக்காக இதெல்லாத்தையும் விட்டுட்டு எப்போதுமே ஸ்பிரிச்சுவல் லைன்ல சொல்லு. வீட்டுக்கு வாங்குறது, அதுக்கப்புறம் கையில் காசு இல்லாமல் இருக்க முடியுமா? வேலைக்கும் போகணும். வேலைக்கு போய் சம்பாதிச்சு வீட்டை பராமரிக்கிறதுக்கு அதையும் கொடுத்துட்டு ஸ்பிரிச்சுவல் லைன்லையும் அதுக்கும் ஒரு நாளைக்கு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் செலவழிச்சுக்குவோம். அப்படியே பண்ணினாக்க நமக்கு மனசு தெளிவா இருக்கும். அதுதான் மெயின் பாயிண்ட். அத்தகைய செயல்பாடு படிப்படியாக அவரது இதயத்தை சுத்தப்படுத்தி அவரை ஜட மாசுபாட்டிலிருந்து மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த அட்டாச்மெண்ட்ல இருந்து நம்ம டிட்டாச்மெண்ட் பண்ண முடியும் இல்லையா? இதுல இருந்து விலகி வர முடியும். இறைவனோ அல்லது எந்த மத வேதங்களோ ஒருபோதும் அங்கீகரிக்காத செயல்களை துரத்தல் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவரின் உடலையும் ஆன்மாவையும் பராமரிக்க சில வேலைகளை செய்ய வேண்டும். உடலை பராமரிக்கணும்னா அந்த அன்னைக்கு சௌச்சம் கிளீன் பண்ணி உடம்ப குளிச்சு எல்லாம் பண்ணிக்கணும். ஆன்மாவை கிளீன் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஆன்மாவை பராமரிக்கணும்னா என்ன பண்ணணும்? டெய்லி சாண்டிங் த மகாமந்திரத்தை தினப்படிக்கு ஒரு நாளைக்கு 16 16 ரவுண்ட்ஸ். ஒரு ரவுண்டுங்கிறது 108 சொல்லணும். அதுதான் ஆன்மாவுக்கு கொடுக்குற நம்ம இது படித்தோம் இல்லையா? ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்துவது என்பது ஒரு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்வதன் மூலம் அழிக்கப்பட வேண்டிய ஒரு தூய்மையற்ற தன்மையாகும். அவ்வாறு செய்யாமல் வேலையை துறந்து மற்றவர்களின் இழப்பில் வாழ்வது ஒருவருக்கு தெய்வீகத்தை வழங்க முடியாது. ஓகே, இதுதான் இதுல வந்து பொருள்சார் நாட்டங்களை தூய்மைப்படுத்தாமல் வினோதமான முறையில் வேலையை விட்டுவிடக்கூடாது. நமக்குன்னு கொடுத்துக்கிற பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸை நம்ம செய்யாமல் இருக்க முடியாது. இப்போ பிராமணர்களுக்கெல்லாம் அந்த அப்பெல்லாம் இப்ப என்ன சொல்லுவா, உட்காந்து வேதங்கள்லாம் படிக்கணும், இதெல்லாம் பண்ணணும்னு இருக்கு. அது மாதிரி பண்ணினாதான் என்ன ஆகும்? பிராமணர்கள்லாம் பண்ணாக்க மழை வரும். மழை வந்தா என்ன ஆகும்? தானியங்கள்லாம் நல்லா விளைஞ்சதுனா தான் தானியங்கள் எல்லாம் கிடைச்சதுன்னா தான் பழங்கள் காய்கள் எல்லாமே கிடைக்கும். கிடைச்சாதான் அது பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை பிரசாதமா நமக்கு சாப்பிடுறது. இது ஒரு லைஃப் சைக்கிள். அந்த சர்க்கிள் வரணும். அது வரணும்னா முதல்ல நமக்குன்னு கொடுத்துருக்க பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸை பண்ணணும். ஓகே, யஜ்யம் என்பது பகவான் விஷ்ணுவோட யாக நிகழ்ச்சிகள்.
அனைத்தும் பகவான் விஷ்ணுவின் திருப்திக்காகவே யக்ஞோ பை விஷ்ணு குறிப்பு வேதங்கள் அந்த மாதிரிதான் இருக்கு. யக்ஞங்கள் செய்வதும் பகவான் விஷ்ணுவை சேவிப்பதும் நேரடியாக ஒரே நோக்கத்திற்கு உதவுகின்றன. இரண்டும் கிருஷ்ண உடலில் செயல்படுகின்றன. யஜ்யம் பண்ணாலும் அதுவும் கிருஷ்ண உணர்வுக்கு தான். வர்ணாசிரம ஸ்தாபனமும் பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வர்ணாசிரம சாராவத் புஷேத பராக் குமான் விஷ்ணு ஆராத்தியத்தே விஷ்ணு அப்படின்னு விஷ்ணு புராணத்தில் சொல்லியிருக்கேன். இந்த ஜட உலகில் செய்யப்படும் புலன் திருப்திப்படுத்தும் செயல்களை அடிமைத்தனத்திற்கு ஒரு காரணமாகும். நல்ல மற்றும் தீய செயல்கள் அவற்றின் எதிர்வினைகளை கொண்டுள்ளன, செய்பவரை பிணைக்கின்றன. கிருஷ்ண உணர்வுகளில் பணிபுரிவது ஒருவரை படிப்படியாக விடுவித்து கடவுளின் ராஜ்யத்திற்கு உயர்த்துகிறது. கிருஷ்ண பக்தரின் நிபுணத்துவ வழிகாட்டுதலின் கீழ் நேரடியாக மிகவும் விரும்பத்தக்க இறைவனின் கீழ் விடாமுயற்சியுடன் செய்யப்படும். அத்தகைய வாய்ப்பை பெற்ற அர்ஜுனன் மிகவும் அதிர்ஷ்டசாலி. அதனால இப்ப நம்ம எல்லாம் வந்து இஸ்கான் மங்களூர்ல வந்து இதுல சேர்ந்துட்டோம். L1 இது ஃபர்ஸ்ட் 18 days படித்தோம். இதுக்கெல்லாம் வந்திருக்கோம். இதுக்கெல்லாம் பண்றதுக்கு நம்ம ஏதோ பண்ணின புண்ணியங்கள் தான் நம்ம இந்த மாதிரி பண்ணி சேர்ந்து இந்த மாதிரி நம்மளோட ஆன்மீகத்துல ஓரளவுக்கு நம்ம இம்ப்ரூவ் பண்ணிட்டு வரோம்னா இதெல்லாம் ரீசன். அதை நம்ம விடக்கூடாது. ஒரு குரூப் இது இருக்கணும் இல்லையா, டிவோட்டிஸ் அசோசியேஷனோட இருக்கணும் எப்போதுமே. எஸ் பிரபுஜி 3.9 படி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யஜ்ஞார்த்தாத் கர்மணோ யத்ர லோகோயாம் கர்ம பந்தன தத் அர்த்தம் கர்ம கவந்தேய முக்த சங்கம் சமாச்சார. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண உணர்வுன்னா என்ன? யாகங்கள் பண்றதுக்கு ஈக்குவல். கிருஷ்ணா கான்சியஸ்லி வந்தாச்சுன்னா அது யாகங்கள்லாம் பண்ணி பெரிய பெரிய யாகங்கள்லாம் பண்ணணும்னு சொல்றா இல்லையா, அதுக்கு ஈக்குவல் இது. விஷ்ணுவுக்காக செய்யப்படும் யாகத்தையே செய்ய வேண்டும். இல்லை எனில் வேலை இந்த ஜட உலகில் பந்தத்தை ஏற்படுத்துகிறது. ஆகையால் குந்தியின் மகனே, அவரது திருப்திக்காக உன் கட்டளை ஏற்பட்ட கடமைகளை செய். அந்த வழியில் நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபடுவார். அந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரோ அந்த இதுல நீ பண்ணிட்டு அது பண்ணினேன்னா ஆட்டோமேட்டிக்கா நீ அந்த இதுல அவரோட இதுல கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்க முடியும். அதனால அவர் உன்னோட கடமை என்ன, அதை போர் புரி அப்படின்னு அவருக்கு அறிவுறுத்துறாரு. ஓகே, டூ யுவர் டியூட்டி இன் a detached mode, knowing that you are a soul. நான் இந்த உடல் அல்ல, ஆத்மா அப்படிங்கிறத மனசுக்குள்ள வந்ததுன்னா, ஒரு டிராப் தண்ணீர் வந்து இந்த தாமரை இலையில வந்து விழுந்திருக்கு, விழுந்தாலும் அந்த இலையில போய் அது ஒட்டுறது, அந்த இலை ஒட்டிக்கிறது, அது மேல அந்த தண்ணி ஒட்டாது. அது மாதிரி தாமரை இலை தண்ணீர் போல நம்ம வாழ கத்துக்கணும். நம்ம வாழ்க்கையில கிரகஸ்தர்கள் இருந்தாலும் அட்டாச்மெண்ட்டோட வாழணும். ஆனா அதுலயும் ஒரு டிட்டாச்மெண்ட் இருக்கணும். எல்லாம் ஒட்டின்னு இருந்துட்டு அப்படியே ஏதாவது ஆச்சுன்னா அவளுக்கு ஏதாவது இதாயிடுச்சுன்னா அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கிற வாழ்க்கை, அப்ப நம்மளால தாங்க முடியல. அந்த சமயத்துல ஐயோவா போயிட்டாலே சித்து போயிட்டாளேன்னு நினைச்சு வருத்தப்பட்டு உட்காந்துருக்கோம். அதனாலதான் நான் உடல் அல்ல, ஆத்மாங்கிறத புரிஞ்சுக்கணும், அட்டாச்மெண்ட்டோட இருக்கணும். ஆனா அதே சமயத்துல கொஞ்சம் போற டிட்டாச்மெண்ட்டும் கூடவே வளர்த்து வரணும். ஓகே, கர்மகாண்டத்திலிருந்து கர்மயோகம் வரை ஒரு நபர், நான் இன்னைக்கு 3:20 வரைக்கும் எடுக்கிறேன், 21 வரைக்கும் எடுக்கிறேன், பாக்கி நெக்ஸ்ட் கிளாஸ். ஒரு நபர் அதுதான் ஓகே, ஒரு நபர் பௌதிக வாழ்க்கையில் மிகவும் பற்றுக்கொண்டவராகவும் நிஷ்காம கர்ம யோகாவை செய்ய முடியாமலும் இருந்தால் அவர்களுக்காக கிருஷ்ணர் யோக ஏணியை மிக குறைந்த படியிலிருந்து படிப்படியாக மேலே நகர்த்துவதை விவரிக்கிறார். கர்ம காண்டத்திலிருந்து கர்ம யோகாவிற்கு போறதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் போகலாம். இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணும், பௌதிக வாழ்க்கையை விட்டுட்டு நேரம் அவர்கிட்ட வாங்கினா லிஃப்ட்ல தான் போக முடியும். அது எல்லாராலையும் போக முடியாது அந்த மாதிரி. ஓகே, அந்த மாதிரி போகணும்னாக்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம டெவலப் பண்ணிட்டு வரணும். சில பிரபுபாதா பிரிவு 3 உள்ள அனைத்து நோக்கங்களையும் சங்கீர்த்தன யஜ்ஞத்தின் மேலாதிக்கத்தையும் தேவையும் மகிமைப்படுத்துவதன் மூலம் முடிக்கிறார். ஓகே, விஷ்ணுவுக்கோ அல்லது வேலை நோக்கங்களுக்கோ தியாகமாக வேலையை செய்ய வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்துக்கு திரும்பி செல்றதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும். பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சி ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் படி நமக்குன்னு ஒரு குருவை வச்சுக்கணும். அவர் சொல்லி கொடுக்குறபடி அந்த மாதிரி அந்த வழிகாட்டுதல் படி நம்ம செயல்படணும். ஓகே, யோகா லெட்டர் இப்படிதான் வருது. பக்தி யோகாங்கிறது தான் ஃபைனல்ல வந்து எழுதுவோம். அனிமல் லைஃப்ல இருந்து கர்ம காண்டா, சகாம கர்ம யோகா,
அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா. ஞான யோகானா அக்யூமுலேட்டிங் நாலேஜ். அஷ்டாங்க யோகா. அதுல அஷ்டாங்க யோகால கொஞ்சம் சமாதிங்கிற நிலைமை அடையிறது கொஞ்சம் கஷ்டம். அதை அடைஞ்சாச்சுன்னா சன்னியாசி போறதுக்குள்ளாகி அதுக்கப்புறம் கடைசியில தான் பக்தி யோகா. இந்த பக்தி யோகாங்கிற இதை போய் நம்ம டச் பண்ணணும்னா மெதுவா ஒவ்வொன்றா மாத்திட்டு இதெல்லாம் கத்துட்டு வந்தா தான் அந்த இதை ஃபைனலா ரீச் பண்ண முடியும் யோகால. Devotees with no desires for personal interest, அது நிஷ்காம கர்ம யோகா. Devotees with selfish desire, சொந்தத்துக்காக இருக்கிறவாள் சகாம கர்ம யோகா. ரெகுலேஷன் சென்ஸ் ரெகுலேட்டட் எல்லாத்தையும் ஐம்பொருள்களையும் அடக்க தெரிஞ்சதுல கர்ம காண்டால வந்து சொல்லுவோம். அன்ரெஸ்ட்ரிக்டட் சென்சஸ்ல இருந்தா அதுதான் மிருகத்தனமான வாழ்க்கை. இதுதான் யோகா லேடர். நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணல இதுக்கு. ஓகே, பிரேம பக்தி லேடர்ல எப்படி போடுறது? பாபா எக்ஸ்பிரஸ் எலிவேட்டர். ஃபாஸ்டா நம்ம போகணும்னா அனிமல் லைஃப்லேருந்து என்ன பண்ணோம், எல்லாத்தையும் சரண்டர் பண்ணி பியூர் டிவோட்டியோட அசோசியேஷன் வச்சுன்னு போடணும். சாதனா பக்தி பண்ணணும், பாபா பக்தி, பிரேமா பக்தி. அது பண்ண எக்ஸ்பிரஸ் ஃபாஸ்ட் சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினில் போயிடலாம். இல்லைனாக்கா அனிமல் லைஃப்லேருந்து கர்மகாண்டா, சகாம கர்ம யோகா, நிஷ்காம கர்ம யோகா, பிரேம பக்தி, பாபா பக்தி, பிரேம பக்தி, அது மாதிரி ஸ்லோவாக வரலாம். ஓகே, இது மூணாவது பக்தி எக்ஸ்டெண்டட் யோகா பக்தி. அது கர்ம காண்டாலேருந்து சகாம கர்மா, நிஷ்காம கர்ம யோகா, அப்புறம் ஞான யோகா, அஷ்டாங்க யோகா நல்லாவே பயிற்சி பண்ணி ரொம்ப நாளைக்கு பயிற்சி பண்ணலாம். அதை பண்ணி மெதுவாக பக்தி யோகாவுக்கு அப்புறம் சேரலாம். ஓகே, இது மாதிரி 3 டைப் இருக்கு. நம்ம 3 டைப்ல நமக்கு சௌரியமா எது இருக்கோ அதை மாதிரி பண்ணிடலாம். நம்ம மிடில் இதில் நம்ம வந்துடலாம். மதத்துக்கு நமக்கு நிறைய இது இருக்கு, நம்மளால எல்லாருக்கும் முடியும் அது. ஓகே, 3.10 படிங்க பிரபுஜி. हरे कृष्णा माता जी। படிங்க 3.10. सह यज्ञाः प्रजस्विष्वाच परोवाच प्रजापतिः अनेक प्रसविष्यादव ईशावो सृष्टितामतु। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. படைப்பின் தொடக்கத்தில் அனைத்து உயிரினங்களில் இறைவன் விஷ்ணுவிற்காக பலிகளுடன் மனிதர்களையும் தேவர்களையும் தலைமுறை தலைமுறையாக அனுப்பி இந்த யாகத்தால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், ஏனெனில் இதன் செயல்திறன் உங்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் விடுதலையை அடைவதற்கும் விரும்பத்தக்க அனைத்தையும் வழங்குவது என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த ஸ்லோகத்துல பிரஜாபதி அப்படின்னு வருது இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரஜாபதினா யாரு? யாருக்கா சொல்ல முடியுமா? பிரஜாபதினா யாரு? பகவான் விஷ்ணுவை குறிக்கும். பிரஜாபதி இன்னும் ஒரு பிரபு வந்துருக்காருல்ல, உண்மையா யாரு பிரபுஜி? உமயராஜா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பார்க்கல. பிரஜாபதினா பகவான் விஷ்ணுவை குறிக்கும். அவரை எல்லா ஜீவன்களுக்கும், எல்லா உலகங்களுக்கும், எல்லா அழகிற்கும் இறைவன் எல்லாரையும் காப்பவர். விஷ்ணுவின் திருப்திக்காக யாகங்களை செய்வதன் மூலம் கட்டுண்ட ஆத்மாக்கள் இவ்வுலகில் இருக்கும் வரை கவலைகள் இன்றி மிகவும் சௌகரியமாக வாழ்ந்து பின்னர் தற்போதைய பௌதிக உடலை விட்ட பின் இறைவனின் திருநாட்டை அடைய முடியும். ஓகே, இந்த கலியுகத்தில் தனது சகாக்களுடன் தோன்றும் பகவானை போதுமான நல்லறிவு படைத்தோர் சங்கீர்த்தனை யாகத்தினால் வழிபடுவர். வேத இலக்கியங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள மற்ற யாகங்களை செய்தல் தற்போதைய கலியுகத்தில் எளிதல்ல. ஆனால் சங்கீர்த்தனை யாகமோ மிக எளிதாகவும் எல்லா நோக்கங்களுக்கும் உகந்ததாகும். இது பகவத்கீதையிலும் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. ஓகேயா? யாகம் பண்றதுனாக்க நமக்கு எக்ஸ்பென்சிவ் திங்ஸ் எல்லாம் போனோம், நிறைய செலவழியும். இதெல்லாம் விட ஈஸியஸ்ட் வே பகவான் நம்ம இது பண்ணோம்னா யாகம் பண்றதை விட சங்கீர்த்தனை யஜ்யம் பண்றது விசேஷம். அதாவது இந்த உட்காந்து கீர்த்தன்லாம் உட்காந்து பாடிட்டு எல்லாமே குரூப்பா டிவோட்டிஸ் அசோசியேஷனோட பண்ண முடியும். இங்க பிரஜாபதி என்ற சொல் பகவான் விஷ்ணுவை நோக்கி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அவரை பத்தி தான் சொல்லியிருக்கு இல்லையா?
இந்த பௌதிக உலகில் பதட்டமின்றி மிகவும் வசதியான வாழ்க்கை உறுதி செய்யப்பட்டது. பௌதிக இருக்கும் முடிந்த பிறகு கடவுளின் ராஜ்யத்தை நுழைவதற்காக அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காரு அவர். ஓகே, பௌதீக விஷ்ணுவால் உருவாக்கப்பட்ட ஜட படைப்பு கட்டுண்ட ஆன்மாக்களை வீடு திரும்பி கடவுளின் தலைவிதிக்கு உயிர் வாழ்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வாக்கியம். யஜ்ஞபதி என்றார். யாரு யஜ்ஞபதி என்று அழைக்கப்படுகிறது? படிச்சுட்டோம் முன்னாடி இல்ல எஸ்பி ஸ்ரீமத் பாகவத்தில் வருது. இங்க பகவான் விஷ்ணுவை நோக்கி பிரஜாபதி என்ற சொல் மிகவும் முக்கியமானது. அனைத்து உயிரினங்களுக்கும், அனைத்து உலகங்களுக்கும், அனைத்து அழிவுகளுக்கும் இறைவன் மற்றும் அனைவருக்கும் பாதுகாவலர். அங்க இப்ப படிச்சதுதான். ஓகே, உயிர் வாழ்கள் அகம் ஏவ சர்வைரகம் ஏவ வேத்ய. வேதங்களின் நோக்கம் அவரை புரிந்து கொள்வது என்று இறைவன் கூறுகிறார். பத்தின் விஸ்வஸ்யாத்மேஸ்வரம். வேத பாடல்கள் உயிர் வாழ்களின் இறைவன் பரம புருஷன் விஷ்ணு. எஸ் பிரபுஜி, வேற யார படிக்கிறீங்களா? படிங்க பிரபுஜி. தேவான் பாவயேன தேவதேவே பாவந்துவஹ பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேயஸ்பரம் அவாப்ஸ்யஸ்த. உங்கள் தியாகத்தால் உங்கள் தியாகத்தால் தேவலோக தெய்வங்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். மனிதர்களுக்கும் தேவலோக தெய்வங்களுக்கும் இடையிலான ஒத்துழைப்பால் அனைவரும் பெரும் செழிப்பு மேலோங்கி இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தூய்மையான வாழ்வினால் ஞாபகத்தை கொடுக்கும் துண்ணிய திசுக்கள் தூய்மை அடைகின்றன. மேலும் ஞாபகம் புனிதமடைந்த பின்பு ஒருவன் முக்தியின் பாதையை பற்றி நினைக்க முடியும். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து தற்கால சமுதாயத்தின் அவசிய தேவையான கிருஷ்ண உணர்வுக்கு வழிகாட்டுகின்றன. இதெல்லாம் நம்மளால ஒண்ணுமே எதுங்க முடியல. இந்த கலியுகத்துக்கு ரொம்ப ஈஸியான யாகம் எதுனாக்க கிருஷ்ண உணர்வுக்கு தான் கொண்டு போய் காமிக்கிறது. ரொம்ப அவசியமான இது நம்ம இந்த இதுக்கு. இது லைஃப் சைக்கிள் எப்படி இருக்குன்னா, அதாவது வேதங்களை படிச்சு இந்த பிராமணர்கள் எல்லாம் படிக்கணும்னு சொல்லி பகவான் வேதங்கள்லாம் படிச்சு இதெல்லாம் பண்ணுன்னு சொல்றாரு. அப்புறம் கடமைகள் யாருக்கு ஒருத்தருக்கும் ஒரு யாருல 4 இது சொல்லியிருக்கா இல்லையா? பிராமணர்கள், சூத்ரர்கள், வைசியர்கள் அண்ட் சத்திரியர். 4 டைப் இருக்கு இல்லையா? இது இது ஒரு டைப்பு. கேத்தி இது நிலங்கள் எல்லாம் உழுது இதெல்லாம் பண்ணணும்ட்டு. ஓகே, அதெல்லாம் பண்ணிட்டு தியாகங்கள் பண்றது இதெல்லாம் பண்ணினாக்க இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னாக்க ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? இந்த வேதங்கள்லாம் படிக்கிறதுனால உனக்கு மழை வந்துடும். மழை வந்ததுன்னா என்ன விளைச்சல் உங்களுக்கு பெருகும். விளைச்சல் ஜாஸ்தியா வந்துருக்குன்னா எல்லாம் வந்ததுன்னா அதை எடுத்து நம்ம சமைச்சு பகவானுக்கு படைக்க முடியும். ஓகேயா? இதெல்லாம் படிச்சிருக்கேன் நீங்க முன்னாடி, இன்னும் டீட்டெயில்டா படிக்கணும். பரமபுருஷ பகவானின் உடலில் பல்வேறு பகுதியில் இருக்கார். ஒவ்வொரு உயிரினத்தின் இருப்புக்கும் தேவையான காற்று, ஒளி, நீர் போன்றவற்றை வழங்குகிறார். மனிதர்கள் யஜ்யங்களை செய்யாததில் மகிழ்ச்சி விருப்பெல்லாம் கிடைக்கிறது குறிப்பிட்ட யஜ்யங்கள் மூலம். இருப்பினும் அனைத்து யஜ்யங்களிலும் பகவான் விஷ்ணு முக்கியமா அவருக்காக தான் பண்றோம். அதை பக்தாராம் யஜ்ய தபசாம் யஜ்யபதியின் இறுதி திருப்தியே முக்கிய நோக்கம். யஜ்யம் அந்த ஸ்லோகம் வருது பின்னாடி இல்லையா? அது அடுத்து இன்னும் கொஞ்சம் சாப்டர் போனதுக்கு அப்புறம் வரும். அது இறைவனின் திருப்தியே முக்கிய நோக்கம். யஜ்யங்கள் கட்டுண்ட ஆன்மாக்களை ஜட அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து அனைத்து செயல்களையும் தூய்மைப்படுத்துகின்றன. ஓகே, யஜ்யங்கள் ஒருவரின் உண்ணும் பொருள்களை புனிதப்படுத்துகின்றன. புனிதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள்கள் ஒருவரின் இருப்பை தூய்மைப்படுத்துகிறது. நினைவில் உள்ள நுண்ணிய திசுக்கள் புனிதப்படுத்துகின்றன. இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்து கிருஷ்ண உணர்வுக்கு வழிவகுக்கிறது. இப்ப நான் படிச்சேன்னா அதே பாயிண்ட் தான் இங்க. யஜ்யங்கள் செய்யறதுனால என்ன ஆகுது? எல்லாமே தூய்மை அடைகிறது. இப்ப படிச்ச அதேதான். இதுதான் இன்றைய சமுதாயத்துக்கு நமக்கு ரொம்ப அவசியமானது. என்னது? சங்கீர்த்தன யஜ்யம். எஸ்மா 12 படிங்க. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण. इष्टान भोगान ही वो ते देव दास्यन्ते यज्ञ पवित्रा तैर्तां
தத்தான் அப்ரதாய் யோ யயோ யோ யோ சக்தோ நேன ஏவச்சஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாகம் செய்வதால் திருப்தி அடைகின்ற தேவலோக தெய்வங்கள் உங்களுக்கு தேவையான அனைத்து வாழ்க்கை தேவைகளையும் வழங்குவார்கள். ஆனால் பிரதிபலன் செய்யாமல் கொடுப்பதை அனுபவிப்பவர்கள் உண்மையிலே திருடர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இங்க பக்கத்துல படங்கள்லாம் போட்டுருக்கு இல்லையா, இதெல்லாம் உட்காந்து இவெல்லாம் வேண்டிக்கிறார் பகவான். பார்த்து யாகம் பண்றதுனால இதெல்லாம் கிடைக்குது. இதனால இப்ப நம்ம லக்ஷ்மியை வேண்டிக்கிறோம். லக்ஷ்மியை வேண்டிட்டா என்ன கிடைக்கும்? பணம் கிடைக்கும். சரஸ்வதியை வேண்டிட்டா என்ன கிடைக்கும்? படிப்பு கிடைக்கும் இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஹனுமான்ஜியை வேண்டினாக்க பலம் கிடைக்கும். இந்த நவகிரகங்களுடைய பரிகாரத்துக்கும் நமக்கு ஹனுமான்ஜி இருக்கணும். ஒவ்வொரு பகவானையும் நம்ம வழிபடுறதுல அதெல்லாம் நமக்கு ஒன்னொன்றுக்கும் இந்த கலியுகத்திலையும் நமக்கு எல்லா பலன்களும் கிடைக்கிறது. எல்லாத்தையுமே பகவத்கீதையிலையும் சொல்லி இருக்கிறது. அதெல்லாம் இப்ப பணம் இல்லாம என்ன பண்ண முடியும் நம்ம உட்காந்துட்டு? அதனால எல்லாமே எல்லா சாமியும் நம்ம இருக்குது. ஆனா எல்லாத்தையும் விட மேல நம்ம கிருஷ்ண பகவான் வருது. ஏன்னா அவருக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அடங்கியவர். அவரை வேண்டினா இந்த சாமியெல்லாம் நம்ம வேண்டி தனித்தனியா வேண்டி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அது எல்லாமே சேர்ந்து ஒரே இடத்துல இருந்தே கிடைக்கும் கிருஷ்ணர்கிட்ட. அதனால யாகம் செஞ்சு திருப்தி அடைஞ்சு இந்த மாதிரி தேவலோக தெய்வங்கள் இது மாதிரி டெபிகாட்ஸ் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை விட பிரதிபலன் செய்யாமல் கொடுத்ததை அனுபவிப்பீர்கள் உண்மையிலே. அது மாதிரி அது கிடைக்கிறத வச்சு நீங்களே வச்சுக்க கூடாது. அந்த பணங்கள்லாம் நிறைய லக்ஷ்மி வண்டி கிடைச்சதுன்னா அதை எடுத்து நம்மளோட சம்பளத்துல ஒரு 5%, 1% அப்படின்னுட்டு சேரிட்டி ஒர்க் பண்ணணும். யாருக்கெல்லாம் முடியலையோ அந்த ஏழை குடும்பத்துக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் போற பணத்தை 100 ரூபாய் கிடைச்சதுன்னா ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ செலவு பண்ணணும். ஓகே, அந்த மாதிரி இருக்கு. இம்பார்ட்டன்ட் 3.12 இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. அதே இப்ப நான் சொன்ன அந்த பாயிண்ட் தான் இருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான வெப்பம், வெடி, நீர், புலன் திருப்திக்காக இறைவன் முகவர்களிடமிருந்து உரிய அங்கீகாரம் இல்லாமல் பொருள்களை பெறுபவர்கள் ஜடப்பில் மேலும் சிக்கிக்கொள்ளும் திருடர்கள். இத்தகைய திருடர்கள் வாழ்க்கையில் ஒரு இலக்கை கொண்டிருக்கவில்லை. யஜ்ய நிகழ்ச்சிகளை பற்றி அறியாதவர்கள் ஜட இயற்கையின் விதிகளால் தண்டிக்கப்படுகிறார்கள். கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் சங்கீர்த்தன யஜ்யம் அனைத்திலும் எளிதானது, சக்தி வாய்ந்தது. அதுதான் இது 13. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படி. யஜ்ஞஹிஷ்டா சின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷை ஆத்ம கராம் பூஜ்யந்தே தேவி அகம் பாப ஏ பசந்தி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இறைவனின் பக்தர்கள் முதலில் யாகத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் அனைத்து வகையான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தனிப்பட்ட புலன் என்பதற்காக உணவை தயாரிக்கும் மற்றவர்கள் உண்மையில் பாவத்தை மட்டுமே உணர்கிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது என்ன சொல்றேன்னா, இறைவனோட பக்தர்கள் டிவோட்டிஸ் அவெல்லாம் என்ன சமையல் பண்ணாலும் தெரியுதுன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் கிளாஸ் போகும்போது அதை பற்றி கற்றுக்கோங்க. உங்களுக்கு வேண்டாம் சொல்லிக்கோ, நான் தரேன். சின்னதான், ஒரு 2 லைன் தான். அந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நம்ம நேவேத்தியம் பண்ணிட்டு பகவானுக்கு காமிச்சிட்டு சாப்பிடணும். அது நமக்கு சமையல் பண்ணி ஒன்றுத்தையுமே பகவானுக்கு வச்சு பண்ண முடியல, அதில் நம்ம பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்னா அதுக்காகவும் கவலைப்படாதீங்க. நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம், பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம்னு படிச்சிருக்கோம். தோயம்னா தண்ணி, வாட்டர். பத்திரம் ஒரு இலையோ, புஷ்பம் ஏதாவது 2 பூவோ, பத்திரம் புஷ்பம் ஃபலம்னா என்ன, பழம், ஏதாவது ஒரு பழம், அது கொண்டு போய் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும். ஒண்ணுமே இல்லையா, ஒரு கிளாஸ்ல வாட்டர், நல்ல நம்ம குடிக்காத யூஸ் பண்ணாத பகவானுக்குன்னு ஒரு கிளாஸ் வச்சு அதுல ஒரு கிளாஸ் வாட்டரை கொண்டு போய் பகவானுக்கு ஏத்தாப்புல வச்சுட்டு அதான் பிரசாதம் வச்சுட்டு அந்த வாட்டரை எடுத்து நம்ம குடிச்சாலே அதுவே பெரிய புண்ணியம். ஓகேயா? யாகத்திற்காக பகவானுக்குன்னு பண்ணினது அந்த இது சங்கீர்த்தனெல்லாம் யாகம் பண்ண சொன்ன அதுக்கெல்லாம் நைவேத்தியம் பிரசாதம் வச்சுப்பான். அதை எடுத்துதான் அவன் முதல்ல சாப்பிடுவான். அதனால அவள்லாம் பாவங்கள்ல இருந்து விடுபடுறாள். அது அப்படி நைவேத்தியம் பண்ணாத நம்மளே சமைச்சுட்டு அப்படியே சாப்பிட்டோம்னாக்க அது பாவத்தை உண்பதற்கு சமம். பகவானுக்கு படைக்காமல் ஒரு சாப்பாட்டை சாப்பிட்டோம்னா அது பாவத்தை உண்பதற்கு சமம். ஓகே. சாந்தர்கள் பரமபுருஷரின் தூய பக்தர்கள்
அன்பின் கரைசல் நிறைந்த பக்தியால் நிறைந்த கண்களுடன் தங்கள் இதயத்தில் இறைவனை காண்கிறார்கள். கோவிந்தன் எல்லா இன்பங்களையும் அளிப்பவன். கோவிந்தன் சொல்றது என்ன? எல்லா இன்பங்களையும் அளிப்பவன். அல்லது முகுந்தன்னா என்ன? விடுதலை அளிப்பவன். அல்லது கிருஷ்ணர்னா எல்லாவற்றையும் கவர்ந்திழுக்கும் நபர் மீது நித்திய அன்பில் உள்ளனர். அவர்கள் வந்து பரமபுருஷருக்கு அர்ப்பணிக்காமல் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பகவானுக்கு கொடுத்துதான். அதுதான் இது பிரம்ம சம்ஹிதால வருது. படிக்கிறீங்களா மாதாஜி? அந்த மாதாஜி பேரு இது சிவகாமி மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. பிரம்ம சம்ஹிதா. ஓகே. பிரேமஞ்சனச்ரித பக்தி விலோச்சனேன சந்தாஸ்தைவ இச்சேஷு விலோகயந்தி ஞாம் ஷ்யாம சுந்தரம் அசிந்திய குணஸ்ரூபம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தம் அகம் பஜாமிதி. இத வந்து இந்த ஸ்லோகங்கள் வந்து ஒண்ணுதான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு 10 இருக்கும். அதை எல்லாரும் அதை படிச்சுக்கோங்க. 3.14 படி. अन्नत् भवन्ति भूतानि पर्जन्यातन्न संभवः यज्ञात् भवति पर्जन्यो यज्ञान कर्म समुद्भवः. அனைத்து உயிரினங்களும் உணவின் மூலம் வாழ்கின்றன. மழையால் உணவு உற்பத்தி செய்யப்படுகிறது. தியாகம் செய்வதால் மழை பெய்யும். விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதே தியாகம் ஆகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் 18 days கிளாஸ்லயும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஸ்லோகம். அதனால இதுக்கு மீனிங்ஸும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே. அன்னம்னா என்ன? தானியங்களிலிருந்து. பவந்தினா வளர்கின்றன. பூத்தானினா பௌதீக உடல்கள். பூத்தம் அப்படின்னு பூத்தானி பௌதீக உடல்கள். பர்ஜன்யா மழை. பர்ஜன்யாத்னா மழையிலிருந்து. உணவு தானியங்கள். சம்பவ உண்டாக்கப்படுகின்றன. யஜ்ஞாத்னா யாகங்களை செய்வதிலிருந்து. பவதி சாத்தியமாகிறது. பர்ஜன்ய மழை. யஜ்ஞ யாகங்கள். கர்ம விதிக்கப்பட்ட கடமைகள். சமுத்பவ பிறந்த. ஓகே. மிகச்சிறந்த கருத்துகள் ஸ்ரீல பலதேவ வித்யாபூஷன். ஓகே, அதெல்லாம் வேண்டாம். சின்ன பாயிண்ட். மனிதன் பலவிதமான தானியங்களையும் காய்கறிகளையும் பழங்களையும் உட்கொள்கிறான். மிருகங்களோ பல இலை தானிய கழிவுகள் மற்றும் காய்கறி கழிவுகளும் முதலே உண்கின்றன. மாமிசம் உண்ணும் பழக்கமுடையவர்களும் மிருகங்களை உண்பதற்கு தாவரங்களின் உற்பத்தியே நம்பி இருக்க வேண்டும். எனவே இறுதியில் பார்த்தால் நாம் மிகப்பெரிய தொழிற்சாலைகளை நம்பி வாழ்வதில்லை, விவசாய நிலத்தையே நம்பி வாழ்கிறோம். இத்தகைய விவசாய உற்பத்தி தேவையான அளவு மழையை நம்பி உள்ளது. இந்த மழை தேவர்களான இந்திரன், சூரியன், சந்திரன் போன்றவர்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அவர்கள் அனைவருமே பகவானின் தொண்டர்களே. யாகங்களால் இறைவனை திருப்தி செய்ய முடியும். எனவே இவற்றை செய்யாதவன் பஞ்சத்தையே காண்பான். இது இயற்கைய நீதி. எனவே யாகங்கள் குறிப்பாக இந்த யுகத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ள சங்கீர்த்தன யாகத்தை நமது உணவு பற்றாக்குறையை தீர்க்குவதற்காகவே செய்தே ஆக வேண்டும். ஸோ இதெல்லாம் நேச்சுரலா நமக்கு நிலத்தெல்லாம் நம்பியிருக்கோம். அதுல எல்லாம் விளைச்சல் வரமாட்டேங்குது. சரியா? வெயில் இருக்குங்கிறது பட்டு போயிடுது, ஒண்ணும் இல்லைன்னு சொல்றோம் இல்லையா? அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? சங்கீர்த்தனை யாகம் பண்ணினா எல்லாமே கிடைக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவோம். அன்னாத் பவந்தி பூத்தானி. இந்திரன் மின்னல் இடி புயல்களுக்கு மழை நதி ஓட்டம் மற்றும் போர். சந்திரன் வந்து தாவரங்களின் சாறு. சந்திரன்ல பார்த்தீங்கன்னா பழத்துக்கெல்லாம் சுவை யார் கொடுக்குறா? பழத்துக்கெல்லாம் டேஸ்ட் கிடைக்கிறது இல்லையா? ஸ்வீட்டா இருக்கு, இதுவெல்லாம். அதுக்கெல்லாம் காரணம் என்ன? சந்திரனோட வெளிச்சம் தான் அந்த பழத்து மேல பட்டு கிடைக்கிறது. அந்த மாதிரி வருணன் கடல்கள் மற்றும் பாதாள உலகில் உள்ள நீர் உட்பட்ட அனைத்து வகையான நீரின் கடவுள். அதே போல் உலகளாவிய சட்டம் மற்றும் வான ஒழுங்கின் கடவுள்கள் என்று அழைக்கப்படுகிறார். அதான். ஓகே, 15 படிப்போமா?
நான் படிக்கிறேன் 15. கர்ம படிமா. கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்ம சுரசமுத்பவம் தஸ்மாத் சர்வ கதம் பிரம்ம நித்ய யக்ஞே பிரதிஷ்டதம். வேதங்களில் ஒழுங்குபடுத்தப்பட்ட செயல்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. மேலும் வேதங்கள் பரமபுருஷ பகவானிடமிருந்து நேரடியாக வெளிப்படுகின்றன. இதன் விளைவாக எங்கும் நிறைந்த உன்னதம் நித்தியமாக தியாக செயல்களில் நிலைத்திருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யஜ்ஞாத் காமம், யஜ்ஞாத் கர்மம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து கிருஷ்ணரின் திருப்திக்காக செயலாற்றுவதன் தேவை இந்த பதத்தில் மிகவும் வலியுறுத்தப்படுகிறது. ஓகே மாதாஜி 20 ஸ்லோகம் முடிச்சிடலாமா இன்னைக்கு? ஆமா 20ஓட யஜ்ஞாத்த கர்மா கிருஷ்ணரின் திருப்திக்காக வேதங்களின் வழிகாட்டுதலின் கீழ் செய்யப்படும் செயல்களின் எதிர்வினையிலிருந்து ஒருவரை காப்பாற்றுகிறது. வேதங்களில் உள்ள வழிமுறைகள் பரமபுருஷரிலிருந்து சுவாசத்திலிருந்து நேரடியாக வெளிப்படுகின்றன. ஓகே, சர்வ வல்லமையுள்ள இறைவன் ஒவ்வொரு புலன்களின் மூலமும் மற்ற எல்லா புலன்களின் செயல்களையும் செய்கிறார். பிரம்மசங்கீதத்துல அப்படி சொல்லியிருக்கு. காற்றை சுவாசிப்பதன் மூலம் பேசுகிறார், தனது கண்களால் செறிவூட்டுகிறார். கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாக்கள் ஜட இயற்கையின் கருப்பையில் செறிவூட்டப்பட்டுள்ளனர். அவர் ஜட இயற்கையை பார்த்து அனைத்து உயிரினங்களுக்கும் தந்தையானார். கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாக்கள் வீடு திரும்ப மீண்டும் கடவுளின் திரும்ப வேத ஞானத்தை வழங்கினார். வேத யஜ்ஞங்கள் கர்மங்களைப் போலவே சக்தி வாய்ந்த கிருஷ்ண உணர்வு. வேத கட்டளைகளை பின்பற்றாதவர்கள் கிருஷ்ண உணர்வை பெறலாம். ஓகே, 16 படி. ஏவாம் யார படிக்கிறீங்களா? ஏவம் பிரவர்த்திதா சக்ரம் நனுவர்தயாஹிதாயஹ அகாயூர் இந்திரியா ராமோ மோகபர்த்த சஜீவதி ஜீவதி. ஓ பார்த்தா, வேதங்களால் நிறுவப்பட்ட யாகத்தின் சுழற்சியில் தாங்கள் பொறுப்பை ஏற்காதவர்கள் பாவப்பட்டவர்கள். அவர்கள் தங்கள் பலன்களின் மகிழ்ச்சிக்காக மட்டுமே வாழ்கிறார்கள். உண்மையில் அவர்களின் வாழ்க்கை வீணானது. வேத யாகத்தின் சுழற்சியால அந்த பொறுப்பெல்லாம் எடுத்து பண்ணாதெல்லாம் பாவப்பட்டவர்கள். அவள்லாம் பாவப்பட்டவர்கள் என்ன, அவளுக்கு நன்மை கிடைக்கிறது இல்லை. அவன் புலன்கள் மகிழ்ச்சியை தான், அது நம்ம மெட்டீரியல் பௌதிகத்திலிருந்து புலன்களோட மகிழ்ச்சிக்காக தான். ஆகா, இங்க வெளியில போகணுமா, இதை பண்ணணும், அதை பண்ணணும், சாப்பிடணும், அப்படி அந்த புலன்களோட இதுக்கு பத்திரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு வாழலாம். அந்த மாதிரி மட்டுமே வாழ்கிறார்கள். ஓகே, அந்த வாழ்க்கையை அந்த மாதிரி வாழ்றதை விட வீணான வாழ்க்கை வாழாம பகவானோட நாமத்தை சொல்லிட்டு சங்கீர்த்தன யஜ்யம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. யஜ்யங்களை செய்வதன் மூலம் ஒருவர் கடந்து கிருஷ்ண உணர்வாக அதுல இருந்து கிருஷ்ண உணர்வுக்கு மாறிக்கணும். குறிப்பிட்ட யாகங்கள் வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள குறிப்பிட்ட தேவர்களை நேரடியாக இலக்காக கொண்டுள்ளது. ஓகே, இதெல்லாம் படிச்சிருக்காங்க. நிஷ்காம கர்மயோகி இவ்வாறு முடிவு செய்யலாம். எனது விதிக்கப்பட்ட கடமைகள் பொருள் வெகுமதியை கொண்டு வருவதற்கு. ஆனால் இந்த வாழ்க்கையில் எனக்கு எந்த பொருள் ஆசையும் இல்லை. சொர்க்கலோத்தையும் நான் விரும்பவில்லை. நான் இந்த உடல் அல்ல என்பது எனக்கு தெரியும். அப்படியானால் நான் ஏன் இந்த விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும்? அதுக்கு என்ன சொல்றது? பொருள் ஆசைகளில் விடுபட்ட ஒருவர் ஏன் தனது கடமைகளை செய்ய வேண்டும் என்பதை கிருஷ்ணர் விளக்குகிறார். குடும்ப வம்சத்தின் அழிவு என்ற அர்ஜுனனுடைய வாதத்துக்கு பதில் கிடைச்சிடுறதில்ல, சரியா? அதனால குடும்ப வம்சத்தின் அழிவு இருக்கக்கூடாது அப்படின்னு அர்ஜுனன் இதுங்கிறான் இல்லையா? அது நீ உன்னோட கடமையை தான் செய்ய சொல்ற, அதெல்லாம் நான் பார்த்துக்கினேன் அப்படின்னு அவனோட வாதத்துக்கு பதில் கொடுக்குறார். எஸ்மா 17 படி. யாரா படிக்கிறீங்களாமா பிரபுஜிஸ்? நாஸ்திவி ஆத்மரதிர் ஏவ ஸ்யாத் ஆத்மா த்ருபத்ச மானவ ஆத்மனி ஏவச்ச சந்துஷ்டஸ் தஸ்ய காரியம் ந வித்யதே. ஆனால் ஆன்மாவில் இன்பம் காண்பவனுக்கும் மனித வாழ்க்கையில் தன்னில் உணர்தலால் ஆனவனுக்கும் ஆன்மாவில் மட்டுமே திருப்தி அடைந்து முழுமையாக திருப்தி அடைந்தவனுக்கும் எந்த கடமையும் இல்லை. இவன் திருப்தி அடைஞ்சிட்டு அவன் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்கான். ஆன்மாவில இன்பம் காண்ற அவன் மனுஷ வாழ்க்கையோட அவனை பத்தி புரிஞ்சுக்கிறது அவனுக்கு.
அவன் வந்து ஆன்மாவில் இருக்கிறதுனால அவன் திருப்தி அடைஞ்சான். ஓகே, தன்னை உணர்ந்த ஆத்மாரதியர் கிருஷ்ண உணர்வில் இருப்பதால் உள்ளிருக்கும் அனைத்து அக்கிரமங்களும் உடனடியாக சுத்திகரிக்கப்படுகின்றன. இது பல ஆயிரக்கணக்கான யஜ்யங்களின் விளைவாகும். ஓகே, வேத உத்தரவுகளுக்கு இனி எந்த கடமைகளும் இல்லை. பொருள் சிற்றின்ப செயல்களில் இனி ஆர்வம் இல்லை. அந்த மாதிரி கடமை இறைவனின் அருளால் சுயமாக ஒளிபெறது. வந்து ஒரு தூய சன்னியாசிக்கு அந்த மாதிரி ஆயிடும். 18 படிக்கும். नैव दस्य कृत्नोदर्नो न कृदेहेन कश्चन न सास्य सर्वभूतेषु कश्चित् अर्थव्यास्परयः. தன்னை உணர்ந்த மனிதன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதில் எந்த நோக்கத்தையும் நிறைவேற்ற முடியாது. அத்தகைய வேலையை செய்யாமல் இருக்கவும் அவனுக்கு எந்த காரணமும் இல்லை. ஏற்கனவே கிருஷ்ண உணர்வில் இருப்பதால் வேறு எந்த உயிரினத்தையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிருஷ்ண பக்தியில் செயல்களை தவிர வேற எந்த விதிக்கப்பட்ட கடமையும் தன்னை உணர்ந்தவர் செய்ய வேண்டியதில்லை. அப்படிதானே படிக்கிறோம். கிருஷ்ண பக்தன் வேறு எந்த நபரிடமும், அதாவது மனிதரானாலும் சரி தேவரானாலும் சரி, தஞ்சம் அடைவதில்லை. கிருஷ்ண உணர்வில் அவன் என்ன செய்கின்றானோ அதுவே அவனது கடமைகளை ஆற்ற போதுமானதாகும். கிருஷ்ண உணர்வுல இதுவாயிடுச்சுனாக்க அவன் அதுல இருந்தே அவன் எல்லாத்தையும் அவனுடைய கடமைகளை ஆற்ற போதுமான, அதுவே கடமைகளை ஆற்றுறதுக்கு போதுமானது அப்படிங்கிறாங்க. 19 तस्मात् असक्त सददं कार्य कर्म समाचर असक्तो है आचारान् कर्म परम अप्नोति पुरुषः. எனவே செயல்களின் பலன்களில் பற்று கொள்ளாமல் ஒருவன் கடமையாக செயல்பட வேண்டும். ஏனெனில் பற்று இல்லாமல் உழைப்பதன் மூலம் ஒருவன் பரம்பொருளை அடைகிறான். நியமிக்கப்பட்ட யாகங்கள் உட்பட பல்வேறு வேத சடங்குகள் புலனுகர்ச்சியினால் ஏற்பட்ட பாவங்களை தூய்மைப்படுத்துவதற்காக செய்யப்படுகின்றன. ஆனால் கிருஷ்ண உணர்வில் செயல்கள் நல்ல தீய செயல்களுக்கு அப்பாற்பட்டதாகும். பலனில் எவ்வித பற்றும் இல்லாத கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணருக்கான மட்டுமே செயல்படுகின்றான். அவன் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டுள்ள போதிலும் முற்றிலும் பற்றற்றவனே. ஓகே, இப்ப நான் சொன்ன பாயிண்ட் தான் இங்க எழுதியிருக்கேன். எல்லா வகையான செயல்களிலும் ஈடுபட்டாலும் அவன் பற்று இல்லாமல் இருக்கிறான். கிருஷ்ண உணர்வு உள்ள ஒருவனுக்கு தனது செயல்களின் பலன்களில் பற்று இருக்காது. அவன் எந்த செயல் செஞ்சாலும் பற்று இருக்கு. ஏன்னா அவன் ஏற்கனவே அவன் கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்துட்டான். கிருஷ்ணரின் சார்பாக மட்டுமே அவன் செயல்படுறதுனால அவனுக்கு மிச்ச செயல்கள்ல பற்று இருக்காது, அட்டாச்மெண்ட் இருக்காது. 20 படிங்க. கர்மணைவசித்திம் ஆசிதா ஜனகத்யேஹ லோக சங்கிரகம் ஏவாபி சம்பஷ்யன் காத்தும் அர்ஹசி. தங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலம் மன்னர் ஜனக் மற்றும் பிறர் முழு நிறைவாக்கல் அடைந்தனர். நீயும் உலக நன்மைக்கு முன் உதாரணமாக உன் கடமைகளை செய்ய வேண்டும். எல்லாருக்கும் நீ ஒரு எக்ஸாம்பிளா இருந்துக்காமி அப்படின்னு அர்ஜுனனை பார்த்து கிருஷ்ணன் சொல்றார். சிறப்புடைய மக்கள் எந்த செயலை செய்தாலும் எந்த அளவுகோல் நிர்ணயித்தாலும் சாதாரண மக்கள் பின்பற்றுகிறார்கள். அவர்கள் எந்த அளவுகோல் நிர்ணயித்தாலும் உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. ஓகே, கிருஷ்ண உணர்வில் அனுபவம் வாய்ந்தவர்கள் மற்றவர்கள் பின்பற்றும் வகையில் செயல்பட முடியும். இது இந்த வசனத்துல சொல்லியிருக்கு. பகவான் போரை தவிர்க்க முயன்றாலும் மறுதரப்பினர் போரிடுவதால் உறுதியாக இருந்தனர். எப்படியும் அவ போர் வேணுங்கிறா, இவா வேண்டான்னு சொன்னாலும் நீ வந்து பயந்தாங்குழின்னு ஒன்று சொல்லிவிடுவா. அதனால உன்னோட இதை வந்து நீ காப்பாத்தினு நீ பண்ணு அப்படின்னு அவளுக்கு அட்வைஸ் பண்றாரு. குருக்ஷேத்திர போரில் பகவானும் அர்ஜுனனும் போராட வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? 21 படிக்கும். இல்லை நானே படிச்சுட்டுமா? யத் யத் ஆச்சார விசேஷ தத் தத் ஏவதாரோ ஜனகம் ச யத் பிரம்மாணக்கு குருதே குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. ஒரு பெரிய மனிதர் செய்யும் எந்த செயலையும் பொதுமக்கள் பின்பற்றுகிறார்கள். அவர் முன்மாதிரியான செயல்களால் நிர்ணயிக்கும் எந்த தரத்தையும் உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. ஓகே, ஒரு லீடர்னு ஒருத்தர் இருந்தான்னா அவர் என்ன பண்றாரு, இங்க போறாரு, இங்க ஒருத்தர் போறாரு, இதுதான் லீடர்.
பிக்சர்ல பார்த்தீங்கன்னா இவெல்லாம் அவள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போவேன். அந்த லீடர் வந்து ஒழுங்கா ஏதாவது காரியம் பண்ணாக்க நல்லா இருக்கும். அதனால லீடரா இருக்கிறவா, எக்ஸாம்பிளா இருக்கிறவா அதை எல்லாரும் ஃபாலோ பண்றதுக்கு ஏற்ற மாதிரி காரியங்கள் பண்ணணும். இந்த வாத்து போறது, தண்ணி குடிக்கிறதுக்கு வாத்து போயிடுது, பின்னாடியே அதனோட குட்டி எல்லாமும் போறது. அதனால வாத்து எங்க போறது, அதுக்கு தெரிஞ்சா போறது. இதெல்லாம் குட்டி வாத்துகள்லாம் அது எங்கேயோ அழைச்சின்னு போறாளே, எங்கேயோ நல்ல இடத்துக்கு தான் அழைச்சின்னு போவா அம்மா அப்படின்னு நினைச்சுன்னு அழைச்சின்னு போகுது அம்மா வாத்து. இதுவும் இந்த குழந்தையும் அப்படிதான். அம்மா எங்கேயோ கூட்டின்னு போறா, நல்ல இடத்துக்கு தான் கூட்டின்னு போறா. அதுக்கு ஒண்ணுமே பயம் எதுவுமே இல்லை, ஏன்னா அம்மா பார்த்துப்பா அப்படின்னு. அதனால பெரியவா செய்யற காரியத்தெல்லாம் மற்றவாள்லாம் ஃபாலோ பண்ற அளவுக்கு நம்ம செய்யற காரியம் இல்லை. ஓகே, இவன் தலைவர் சொல்றான், ப்ளீஸ் டோன்ட், தயவு செய்து புகைப்பிடிக்காதீங்கிறோம். அப்புறம் நீங்க என்ன செய்யுது, நீங்க சொல்லி எனக்கு லீடரா இருந்துட்டு புகைப்பிடிக்காதேன்னு சொல்றேன். ஆனா நீங்க சொல்றதை செய்ய கேட்க மாட்டோம். நீங்க என்ன செய்யறோளோ அதான் செய்வோம்னு பின்பற்றுவா ஃபாலோவர்ஸ்லாம். அதனால தலைவரா இருக்கிறவா ரொம்ப இதோட இருக்கணும், கரெக்டா இருக்கணும். ஓகே, இந்த 22 நம்ம நெக்ஸ்ட் வீக் படிச்சுக்கலாம். இதுக்கு நடுப்புற உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று சொல்லிட்டு close பண்ணிட்டேன். ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிடுறேன். அந்த கதையோட 20 செகண்டோட முடிச்சிடலாம். இது நாளையிலேருந்து போயிடும், அடுத்த கிளாஸ்ல முடிச்சுக்கலாம். ஓகே, ஒரு கதை சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோ. ஸ்டார்டிங்லேருந்து கவனிச்சாதான் நான் கேட்பேன், கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும். ஓகே, இந்து மத தர்மத்துல கர்மான்னு ஒரு சொல் இருக்கு இல்லையா? நம்ம பண்ண கர்மா போன ஜென்மத்துல பண்ணியிருக்கோம், பாவம் அதான் அனுபவிக்கணும் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அது மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு எதிர்வினை அல்லது கர்மா உண்டு. நம்ம பண்ற காரியங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு எதிர்வினை அல்லது கர்மா உண்டு. அது ஒரு கதையில பார்க்கலாம். முன்னொரு காலத்துல ஒரு அரசன் இருக்கான். அந்த அரசன் வந்து எல்லாருக்கும் அந்தணர்களுக்கு எல்லாம் சாப்பாடு போடுவான். அந்தணர்கள்லாம் அது பண்டிட்ஸ் எல்லாம், அவளையெல்லாம் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருப்போம். அப்படி ஒரு நாளைக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கான். அப்படி போட்டு இருக்கும்போது மேலே ஒரு கழுகு, ஈகிள் ஒன்று, கழுகு ஒன்று பறக்குது. அதுக்கு இறை என்ன, பாம்பு. ஒரு பாம்பை வந்து கொத்தின உடனே அது செத்து போயிடுது. இதனோட ரத்தம் வந்துட்டு செத்து போயிட்டு அப்படியே பிடிச்சி கம்பிட்டு போகுது. அது போகும்போது காலால பிடிச்சி வச்சுட்டு போகுது, வேற இடத்துக்கு போகுது. அப்போ போகும்போது அந்த வாயிலேருந்து கொஞ்சம் போற விஷம் வருது இல்லையா? அது அந்த அரசன் வந்து சாப்பாடு போடுறதுக்காக அங்கே கொண்டு போய் வச்சிருக்கான். அந்த இடத்துல அந்த சொட்டு ரத்தம் விழுந்து விஷம் விழுந்து சாப்பாட்டுல. அந்த சாப்பாடு அது பாம்பு இது கழுகு மேல பறக்கிறது, அதை யாரும் பார்க்கல. அது பார்க்காத போது அது ஒரு ட்ராப் ஆஃப் பாய்சன் விழுந்துட்டு கீழே. அது விழுந்த உடனே அந்த அந்தணர்கள்லாம் வந்து அந்த அன்னைக்குன்னு வந்து ஒரே ஒரு அந்தனர் தான் வந்தது. அந்த ஒரு அந்தனர் வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்ட உடனே அந்த ஸ்பாட்டை அவர் செத்து போயிட்டார். அவர் செத்து போனதான் அரசன் ரொம்ப வருத்தமாயிட்டான். நம்ம பண்ண கர்மாக்களுக்கு வினைகளை நிர்ணயிக்கும். உடனே அவர் வருத்தப்பட்ட சமயத்துல இந்த கர்மாக்களுக்கெல்லாம் வினை யாரு அது நிர்ணயிக்கிறது, யாரு? சித்திரகுப்தன். அவனுக்கு குழப்பமா போயிடுது. யாருக்கு இந்த கர்ம விதியை கொடுக்கறது? கழுகு கொடுக்கறதா, பாம்புக்கா, அல்லது அரசனுக்கா? யாருக்கா சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா, யார் சொல்றீங்க? கழுகுக்கா மாதாஜி. அரசருக்கா கழுகுக்கா? அரசருக்கா கழுகுக்கா? சொல்லுங்க பார்க்கலாம். சித்திரகுப்தனுக்கு குழப்பமா போயிடுது. ஒன்னும் கண்டு அரசனுக்கு கொடுக்கறதா? அரசனுக்கு வந்து அரசனுக்கு எப்படி கொடுப்ப நீ? அரசனுக்கு வந்து அவன் அரசன் வந்து என்ன வேணும்னு போட்டானா? கழுகு அங்க எடுத்து போறது பார்த்தானாமோ? அவன் பார்க்கலையே, அவனுக்கு தெரியாது, கழுகு கொடுக்க முடியாது. சித்திரகுப்தனே குழம்பினா நிற்கிறான். உடனே அவன் என்ன பண்ணான் சித்திரனுக்கு, சித்திரகுப்தன் அது இறந்து போன பாம்புன்னு விஷயம் வாயிலேருந்து விழுந்துச்சு. அது பாம்புக்கும் குத்தம் இல்லை, பாம்போ செத்து போயிடுச்சு. அது வாயிலேருந்து செத்து போன பாம்பு வாயிலேருந்து ஒழுகிறத பார்த்தாக்க வழிஞ்சதுன்னா அது யார்? பாம்போட குத்தமா? அரசனும் இதை வேணும்னே செய்யலை, அவன் அறியாமல் நடந்த விஷயம். அதனால எஜமானன் அவன் அந்த இவன் என்ன பண்ணான், சித்திரகுப்தன். உடனே அவனுக்கு எஜமானன் யாரு? சித்திரகுப்தன் யமதர்மராஜாட்ட போறான். யமதர்மராஜா போறது, அதுக்கு அவர் என்ன சொல்றார், கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி என்னடான்னு அவரே முடிச்சுட்டு அப்புறம் இதுக்கு விடைகள் வந்து சீக்கிரமா விடை கிடைக்கும் அப்படின்ட்டு விட்டுட்டார். காலம் வர வரை பொறுமையாக இருக்கும்படி அறிவுறுத்தினார். உடனே அந்த நாளும் வந்தது. மறுபடியும் அவ அரசன் சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் வரா. அப்போ நிறைய அந்தனர்கள் வரா சாப்பிட்றதுக்கு. அப்போ போகும்போது அந்த இடத்துல அப்போ எல்லாருக்கும் அவளுக்கு அட்ரஸ் தெரியல. அந்த அரசனை பார்க்கறது,
அரண்மனைக்கு வழி தெரியாம அங்க ஒரு சாலை ஓரத்துல ஒரு பொம்பளை உட்காந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா ஒரு பெண்மணி. அவளை போய் எங்க எப்படி போகணுமா இந்த அரசரோட இதுக்கு அரண்மனைக்கு எனக்கு வழி சொல்ல முடியுமான்னு. அவளும் இப்படி போங்க, இப்படி போயிட்டு லெஃப்ட் பண்ணுங்க, ரைட்டு பண்ணுங்க, என்னமோ வழியெல்லாம் சொல்லி கொடுத்துட்டான். அதை கேட்ட உடனே அவள் எல்லாம் சரி சொல்லிட்டு போறதா இருக்கா. அதுக்குள்ளேயும் ஆனா அவர் என்ன சொல்றாரு, அவ என்ன பண்ணிட்டா உடனே சொல்லி முடிச்சுட்டு என்ன சொன்னா, ஒன்னே ஒண்ணும் ஜாக்கிரதையா இருங்கோ, இந்த அரசன் அந்தணர்களை கொல்பவன் அப்படின்ட்டார். இந்த அரசன் அந்தணர்கள்லாம் ஒருத்தர சாப்பாடு போட்டு கொன்னுட்டு இருக்கான், அதை மாத்திரம் பாத்துக்கோங்க அப்படின்ட்டார். ஐயோ இது என்னடா அப்படின்ட்டு அவள் எல்லாம் என்ன பண்ணுறது தெரியாத பயந்து நிக்கிறா. அதுக்கப்புறம் என்னாச்சு, நமக்கு அந்த கதை வேண்டாம், நம்ம கதை நமக்கு இது வரைக்கும் தான் கதை வேணும். இப்போ யாருக்கு இப்போ உங்களுக்கு இது போகணும்னு தோன்றது, யாருக்கு மேல தப்புன்னு தோன்றது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த வியாபாரம் பண்ற அந்த பெண்ணுக்கு தான் மாதாஜி. ஏன்னா தேவையில்லாம விமர்சனப்படுத்துறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல. அடுத்தவங்க போய் விமர்சனப்படுத்தி அவங்க கேட்டது என்ன, வழிதான் கேட்டாங்க. வழியை கொடுத்தாங்கன்னாக்கா பரவாயில்ல, வழியை கொடுத்துட்டு நீ சாப்பாடை போட்டுட்டு கொண்டுட்டு வரு அந்தர்கள்லாம் அப்படின்லாம் சொன்னாங்க, ஒரு குற்றம் சுமத்துறாங்க. அதனால இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு யார் தப்பு பண்ணான்னு. அவளுக்குதான் தண்டனை, யாருக்குதான், அவளுக்குதான் கர்ம வினையினோட. எப்போது அந்த பெண்மணி தவறுதலாக அரசனை பற்றி குறை கூட்டினாலோ யமனின் நிலை எளிதாகிவிட்ட தருணத்தில் யமதூதர் பிராமணனை கொள்ளும் கர்மாவை அவளுக்கு கொடுக்க சொல்லி முடிவு செய்தார். பிராமணனை கொள்ளும் கர்மாவை அவளுக்கு கொடுக்க முடிவு செய்தார். இதுல இருந்து என்ன தெரியுது இந்த ஸ்டோரியில இருந்து நமக்கு, யாரையாவது யாரை பத்தியுமே அவளோட நடத்திய நமக்கு கண்ணால பார்த்து நமக்கு தெரிஞ்சா கூட சொல்லக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தர் கெடுதல் பண்றதுக்கு நான் விமர்சித்து அவர் செய்தது முழுமையாக அறியும் போது கெட்ட கர்மாவில் பாதியை நம்ம பெறுகிறோம். அந்த கெட்ட கர்மால பாதிக்கு மேல அந்த பொண்ணுக்கு அந்த பெண்மணிக்கு வந்துருது இல்லையா. அது மாதிரி மற்றவர்களை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம் அல்லது சொல்கிறோம் என்பதில் கவனமாக இருக்க நம்மை தூண்டுகிறது. அதனால இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது, மற்றவங்களை பத்தி நமக்கு குறை சொல்றதுக்கும் ஆட்டோம், நல்லது சொல்றது ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லை. கெடுதல் சொல்லும் போது யோஜனை பண்ணிட்டு தான் சொல்லும். அது நம்ம தெரிஞ்சு பண்றோமா தெரியாத பண்றோமா அதை பத்தி இல்லை. அதுல கவனமா இருந்துட்டோம்னாக்க நமக்கு நல்லது. ஓகே, இந்த கதையோட முடிச்சுக்கிறேன் இன்னைக்கு கிளாஸ. நான் என்ன டைம் ஆயிடுச்சு, எவ்வளோ ஆச்சு, அது 6:35 to 7 வரைக்கும் எடுத்துக்கலாம். பட் எல்லாருக்கும் போர் அடிச்சு போயிடும். நெக்ஸ்ட் வீக்ல இந்த கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எஸ் பிரபுஜி. இருந்தோம் ஒரே நிமிஷம்.